बोलो सर, सर आर यू गेटिंग मी? बोलो सर, हम यार नाम पे सर क्या था वॉइस कैरेक्टर था सर, वॉइस कैरेक्टर था सर, कैरेक्टर हेलो और कुछ तो सुनना ये इज सन गुड टू पे ऑन द मार्स हेलो हेलो बालू सर देख रहे क्या हेलो बालू सर हेलो हाँ बालू सर केक किधा केक केक इनके पेस रहते केक किधे हाँ एडीएसपी संगु केक किधे ला हेलो हाँ केक किधे ला केक किधे केक किधे हाँ एडीएसपी गोपी सर बदला एडीएसपी संगु हेडक्वार्टर वाला ஹலோ இது லைவ் ஸ்ட்ரீமிங் யூடியூப் ஸ்ட்ரீமிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு சார் எஸ் சார் பிரவீனா மேடம் லைவ் ஸ்ட்ரீமிங் யூடியூப்ல ஸ்டார்ட் பண்ணியாச்சு Sir, shall I start, sir? Yeah. Yeah. Thank you. Pravina, please start. Yes, sir. Yes, sir. I'm going to. A very good morning to all the participants on the webinar conducted by the Placement Cell and IQAC Department, Government Arts College, Vadaga Mandalam, the Nilgiris. On this special day, the special occasion, this webinar conducted for the welfare of the students, for the youngsters, I would like to welcome all the participants on the webinar. At the outset, I take the opportunity to propose a welcome address. First, I welcome our principal, sir, Dr. M. Ishwaramurthy, who has been the backbone of the institution and for being a part of us in conducting so many programs, especially during this lockdown period. Welcome, sir. And next, I would like to welcome our speaker, Mr. Gopi, who is the additional SP of Nilgiris, the department of... Madam, now I'm sorry for the interruption. So is additional SP C Sangu. I'm sorry, sir. C Sangu, sir. C Sangu. I'm sorry. Yes, ma'am. I was given as Gopi, so I'm very sorry.
Mr. C. Sangu, and we are happy to have you here, sir. Romba Sandosho, Ninga Vandadle, Ungloda speech, Vanda Romba inspiring, Romba motivating our students, Kari Irkun and the number. I welcome you, sir, and on behalf of Government Arts College, the placement still, and IQSE. Welcome, sir. And before we move into the session, may I request our principal sir to address the participants with his presidential address. So very good morning to all. Thank you, Praveena. Thank you, sir. First of all, I like to give my thanks to this organizing committee for having this nice. Praveena, ask sir. Everyone to mute. Balu, everyone mute, please. One more muting is we need. Yeah. So very good morning to all. I would like to thank the organizing committee, especially the employment officer from the Udayagiri Mandalam, and the Events and Program Officer, and Ravina Devi Coordinator, and other coordinating members. So thank you very much for conducting this webinar. This is on the part of our one more webinar in our college during this lockdown period. Sir, see Sangu sir, we are really happy to receive you in spite of your busy schedule. We know that how much busy you are all, especially this during this pandemic period. So thank you very much for coming here, accepting our invitation. We are all awaiting for your presentation, sir. Thank you very much. Praveena, you can proceed. Thank you, sir. Thank you, sir. Mr. Balu? Yes, ma'am. May I know the username of Mr. Sangu, sir? Yes, ma'am. He's online. No. I want to know his username. Nilmind. Oh, Nilmind. Okay. Before moving Balu, into... Balu, you have two... Yes, sir. Balu, you are... Yes, actually connecting two phones, actually. No, sir. One is me. One is Praveena and one is Balu. Balu, no, you mute the phone. There are two. Okay. Yes. Before moving into the session of Sangu sir, let me also welcome Mr. Vadivel, the District Employment Officer, Udayagiri Mandalam, who is going to address the participants on employment activities. Welcome, sir. So let us move into. Let me hand over the session to SP sir, additional SP sir, Mr. C. Sangu. Sir, welcome, sir. Madam, shall I stop the session? Yes, sir. Okay. You can start. First of all, thanks to Inforamurthy sir, Principal, Government Arts College, and Organizing Committee, and Mr. Vadivel, and all of you. Good morning. This is a very super opportunity to give us to deliver my speech. I think my SP sir is not available in this office. He went to Chennai for urgent meeting. So that now I participated in this program. மாணவர்களுக்கு வந்து பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணவங்க அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். வாழ்க்கையை பற்றி வள்ளுவர் சொல்லும்போது சொல்லுவார், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று. வாழ்க்கை என்பது ஒரு சிறிய வட்டத்துக்குள் ஒரு குறுகிய காலத்தை கொண்டதுதான் என்பதை அவர் மிக அழகாக சொல்லுவார். திருக்குறளிலே இல்லாத கருத்துக்களே இல்லை. அதில் சொல்லும்போது சொல்லுவார்,
இந்த உலகத்தினுடைய பெருமை எது என்று கேட்கும் பொழுது அவர் ஒரு குறளிலே சொல்லுவார், நெடுநல் உலகம் ஒருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகம். நீண்ட நாட்கள் இருந்தவன் நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்பதுதான் இந்த உலகத்தின் பெருமை. ஆகவே இந்த உலகில் மனிதர்களாக பிறக்கக்கூடிய நாம் புகழோடு தோன்றி தோன்ற வேண்டும் என்பதை சொல்வார். தோன்றி புகழோடு தோன்றுக அகிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று சொல்வார். ஆகவே அப்படி தோன்றக்கூடிய நாம் புகழ் பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மிக கை கொடுக்கக்கூடிய ஒரு கருவியாக இருப்பது எது என்று சொன்னால் அது கல்விதான். கல்வியை பற்றி மரமலை அடிகள் மிக அழகாக சொல்வார், வெள்ளத்தால் அழியாது, வெந்தடலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவுறாது, கல்வர்க்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது, கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க புறம்பாக பொருள் தேடி உழல்கின்றாரே என்று. இந்த கல்வியை வெள்ளத்தால் அழிக்க முடியாது, நெருப்பால் வேக வைக்க முடியாது, வேந்தர்கள் மன்னர்கள் என்று சொல்லி இதை பெற முடியாது, இதை கொடுத்தாலும் அது குறையாது, திருடர்களுக்காக இது பயப்பட வேண்டியதில்லை கல்வியை வைத்திருப்பவர்கள், காவலுக்கு மிக எளிதானது இது, கல்வி என்ற பொருள் உள்ளத்தில் இருக்கும் பொழுது நாம் வேற எதையோ பொருள் என்று தேடி அலைகின்றோமே என்று மிக அற்புதமாக சொல்லுவார். புறநானூற்றிலே கூட ஒரு பாடலை சொல்லுவார்கள், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று. கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை என்று. ஆகவே இந்த கல்வியை பற்றி எவ்வளவோ பேர் எவ்வளவோ விதமாக சொல்லக்கூடிய இந்த கல்வியிலே, அதிலும் குறிப்பாக காவல்துறையில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இன் போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்பது என்ன என்பதை பற்றி ஒரு சிறிய அளவிலான அறிமுகத்தை தருவதற்காக நான் வந்திருக்கிறேன். அதற்கு முன்னதாக இந்த கல்வியினுடைய பயன் என்ன என்பதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பொதுவாகவே நான்கு வழிகளில் காவல்துறையில் இணையலாம். என்னென்ன வழிகள் இருக்கிறது என்று சொன்னால், முதல் வழி கிரேட் டூ பிசியாக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக தேர்வு செய்யப்படுகிறார்கள். கிரேட் டூ பிசி அவர்கள் அவர்களுடைய எஜுகேஷனல் குவாலிபிகேஷன் எது என்று சொன்னால் 10ஆம் வகுப்பு பாஸ் செய்திருந்தால் போதும். அவருடைய வயது ஓபன் கேண்டிடேட்ஸ் ஆக இருக்கும் பட்சத்தில் கிரேட் டூ போலீஸுக்கு 18 வயது முதல் 24 வயதுக்குட்பட்டவர்களாக அவர்கள் இருந்தால் போதும். எஸ்சி எஸ்டி மாணவராக இருந்தால் 18 வயது முதல் 29 வயது வரை அவர்கள் எலிஜிபிள். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கும் பட்சத்தில் 18 வயது முடித்தவராகவும் 35 வயது நிகாமலும் இருக்க வேண்டும். பிசி எம்பிசி போன்ற வகுப்பை சார்ந்தவர்கள் 18 வயதுக்கு குறையாமலும் 26 வயதுக்கு நிகாமலும் இருக்க வேண்டும். அதே போல பெண்களை பொறுத்தவரை கிரேட் டூ பிசிக்காக 18 வயது முதல் 24 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். பிசி எம்பிசி வகுப்பை சேர்ந்தவர்கள் 18 வயது முதல் 26 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் 18 வயதிலிருந்து 29 வயது வரை அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த கிரேட் டூ பிசி எக்ஸாமை பொறுத்தவரை 3 விதங்களிலே எக்ஸாம் நடக்கிறது. முதலிலே எழுத்து தேர்வு என்று சொல்லக்கூடிய ரிட்டன் டெஸ்ட் நடக்கும். ரிட்டன் எக்ஸாமில் அவர்கள் 80 மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுத வேண்டும். அது பெரும்பாலும் பொது அறிவை சார்ந்த கேள்விகளாக இருக்கும். ஜெனரல் நாலேஜ் என்பதில் 50 மதிப்பெண்களும், சைக்காலஜி உளவியல் ரீதியான கேள்விகளுக்கு 30 மதிப்பெண்கள், ஆக மொத்தம் 80 மதிப்பெண்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். அந்த 80 மதிப்பெண்களிலே யார் அதிக மதிப்பெண்கள் பெறுகிறார்களோ அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அடுத்த கட்டமாக உடல் திறன் பயிற்சிக்கு போட்டிக்கு 2ஆம் கட்டமாக தேர்வு செய்யப்படுவார்கள், பிசிக்கல் டெஸ்ட் என்று. அதற்கு மொத்தம் 15 மதிப்பெண்கள் உண்டு. அதற்கு முன்பாக அவருடைய உயரம் அளக்கப்படும். ஆண்களாக இருப்பின் 170 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். பொது வகுப்பினருக்கு எஸ்சி எஸ்டியாக இருப்பின் 167 சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது. அவருடைய மார்க் அளவு 81 சென்டிமீட்டரிலிருந்து 86 சென்டிமீட்டர் அளவிற்கு விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். 5 சென்டிமீட்டர் எக்ஸ்பான்ஷன் இருக்க வேண்டும். எக்ஸர்வீஸ்மேன் எனில் அவர்களுக்கு உயரம் செஸ்ட் எக்ஸ்பான்ஷன் என்பதெல்லாம் இல்லை. பெண்களை பொறுத்தவரை கிரேட் டூ போலீஸுக்கு காவலருக்கு தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதால் பொதுவான ஜெனரல் கேட்டகரி பிசி எம்பிசி அனைவருக்குமே 159 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பெண்கள் எனில் 157 சென்டிமீட்டர் உயரம் இருந்தால் போதுமானது. மொத்தம் 15 மதிப்பெண்கள் இந்த பகுதியில் கேட்கப்படும் பிசிக்கல் டெஸ்டில்.
ஒன்று ரோப் கிளைம்பிங் என்று சொல்வார்கள் ஆண்களுக்கு, அதில் 5 மார்க் உண்டு. அடுத்ததாக லாங் ஜம்ப் அல்லது ஹை ஜம்ப், இதிலே 5 மார்க் உண்டு அதிகபட்சமாக. ரன்னிங் 100 மீட்டர் ஆர் 400 மீட்டர், இதில் 5 மதிப்பெண்கள். ஆக மொத்தம் 15 மதிப்பெண்களும் நாம் எடுக்கலாம். பெண்கள் எனில் அவர்களுக்கு ரோப் கிளைம்பிங் கிடையாது, அதற்கு பதிலாக ஷார்ட் புட் த்ரோ ஆர் கிரிக்கெட் பால் த்ரோ இது வழங்கப்படும். இரண்டாவதாக லாங் ஜம்ப், மூன்றாவதாக ரன்னிங். இவைகளும் அதே போல 15 மதிப்பெண்கள் வழங்கப்படும். அதன் பிறகு மூன்றாவதாக சர்டிபிகேட் வெரிபிகேஷன் செய்யப்பட்டு அவர்களுக்கு ஸ்பெஷல் மார்க் என்று 5 மார்க்ஸ் அலாட் செய்யப்படும். அதில் ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் இருந்தால் அதற்கென்று மதிப்பெண்கள் உண்டு. அதே போல என்எஸ்எஸ் என்சிசிக்கு தனித்தனியாக மதிப்பு, அதிகபட்சமாக 5 மதிப்பெண்கள் உண்டு. ஆகவே 100 மதிப்பெண்களை, ரிட்டர்ன் டெஸ்டிற்கு 80 மதிப்பெண்களும், உடல் திறனுக்கு 15 மதிப்பெண்களும், சர்டிபிகேட் வெரிபிகேஷனுக்கு 5 மதிப்பெண்கள் என 100 மதிப்பெண்களுக்கு யார் அதிகமாக மதிப்பெண்களை பெறுகிறார்களோ அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு மினிமம் பேசிக் பே 18,200 ரூபாய் என்ற அளவில் அவர்கள் உடனடியாக வேலை வாய்ப்பை பெறுவார்கள். அதிலும் குறிப்பாக அவர்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் செய்யப்படும், கேரக்டர் வெரிபிகேஷன் நடக்கும். இந்த ரெண்டும் பின்னால் நடைபெறும். அடுத்ததாக இரண்டாவது வழியில் எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட் என்று உள்ளது. இதுவும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் இந்த தேர்வும் நடத்தப்படுகிறது. எந்த ஒரு டிகிரி முடித்திருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த போட்டித் தேர்வில் கலந்து கொள்ளலாம். அவர்களுடைய வயது என்று பார்த்தால் ஜெனரல் கேட்டகரி 20 வயது முதல் 28 வயது வரையிலும், பிசி எம்பிசி 20 வயது முதல் 30 வரையிலும், எஸ்சி எஸ்டி 20 வயது முதல் 33 வருடம் வரையிலும், டெஸ்டிடியூட் கிடோ என்று சொல்லக்கூடியவர்கள் 20 35 வயது வரையிலும், எக்ஸ் சர்வீஸ் மேன் 20 45 வயது உள்ளாக இருப்பவர்கள் இந்த தேர்வில் கலந்து கொள்ளலாம். ரிசர்வேஷனை பொறுத்தவரை எஸ்ஐ செலெக்ஷனின் போது 20% ஏற்கனவே காவல்துறையில் இருப்பவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும். டிபார்ட்மெண்டல் கோட்டா 20%, 10% ஸ்போர்ட்ஸ் கோட்டா உண்டு. 15 வகையான விளையாட்டுகளில் யாரெல்லாம் தகவல் சர்டிபிகேட் மற்றும் மெடல் வாங்கியிருக்கிறார்களோ அவர்களுக்கு 10% ஸ்போர்ட்ஸ் கோட்டா உண்டு. அதே போல இறுதியாக 20% தமிழ் வழியில் கற்றவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இதுதான் ரிசர்வேஷன். கெமுடல் ரிசர்வேஷனை பொறுத்தவரை ஓபன் காம்படிஷன் ஓசிக்கு 31%, பிசிக்கு 26.5%, பிசி முஸ்லீம் எனில் அவர்களுக்கு 3.5% உள்ஒதுக்கீடும், எம்பிசி 20% இடஒதுக்கீடும், எஸ்சிக்கு 18%, அதற்குள் 3% அருந்ததியருக்கு தனி உண்டு. எஸ்டிக்கு 1% என்று 100% இடஒதுக்கீடு இவ்வாறாக தமிழக காவல்துறையில் உள்ளது. எஸ்ஐ செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்பது முதல் ரிட்டன் எக்ஸாமினேஷன், தென் பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட், தென் பர்சனல் இன்டர்வியூ, தென் ஸ்பெஷல் மார்க்ஸ். இந்த 4 கேட்டகரியா எஸ்ஐஸ்க்கு வழங்கப்படுகிறது. ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்தவரை 70 மதிப்பெண்கள் வழங்கப்படும். அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் கேட்கப்படும் கேள்விகள். 140 கொஸ்டின்ஸ், 140 கொஸ்டின் கேட்கப்படும். 2.5 மணி நேரம் தேர்வு நேரமாக வழங்கப்படுகிறது. இதில் ஜிகே பிளஸ் சைக்காலஜி சம்பந்தமான கேள்விகள் அனைத்தும் இடம்பெறும். இரண்டாவதாக பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட், அதற்கு 15 மார்க் மதிப்பெண்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஓசி பிசி எம்பிசியை சேர்ந்த ஆண்கள் எனில் அவர்கள் 170 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். பெண்கள் எனில் 159 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி ஆண்கள் எனில் 167 சென்டிமீட்டர் உயரமும், பெண்கள் எனில் 157 சென்டிமீட்டர் உயரமும் இருக்க வேண்டும். இதுவும் ஏற்கனவே சொன்னதை போல ரோப்பிங், லாங் ஜம்ப், ரன்னிங் இந்த 3 திறன் போட்டிகள் இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் 5 மதிப்பெண்கள் வீதம், 15 மதிப்பெண்கள் வழங்கப்படும். பெண்கள் எனில் ஷார்ட் புட் த்ரோ, கிரிக்கெட் பால் த்ரோ, அது இரண்டாவதாக லாங் ஜம்ப், மூன்றாவதாக ரன்னிங். இவைகளிலும் 5 மதிப்பெண்கள் வீதம், மொத்தம் 15 மதிப்பெண்கள் வழங்கப்படும். இது போக மூன்றாவது கட்டமாக இந்த உடல் திறன் போட்டியிலும் எழுத்து தேர்விலும் வெற்றி பெற்றவர்கள் அடுத்ததாக இன்டர்வியூக்கு அழைக்கப்படுவார்கள். 1:3 என்ற ரேஷியோவில் அப்படி அழைக்கப்படும் பொழுது அவர்களுக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படும். அங்கு கேட்கப்படும் கேள்விகளுக்கு அவர்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி சொல்லக்கூடிய பதிலின் அடிப்படையில் அதிகபட்சமாக 10 மதிப்பெண்கள் வழங்கப்படும். அதன் பிறகு ஸ்பெஷல் மார்க்ஸ் என்று 5 மதிப்பெண்கள் உண்டு. அது ஸ்போர்ட்ஸில் இருப்பவர்கள் மற்றும் என்எஸ்எஸ் என்சிசி சர்டிபிகேட்ஸ் இருந்தால் அதற்கான 5 மதிப்பெண்கள் உண்டு.
இதெல்லாம் முடிந்து எத்தனை பதவிகள் இருக்கிறதோ அத்தனை பதவிகளும் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் மற்றும் கேரக்டர் வெரிபிகேஷன் வழங்கப்படும். இது இரண்டு வகையாக காவல்துறையில் நிறையலாம். அடுத்ததாக மூன்றாவதாக குரூப் ஒன் தேர்வு என்று சொல்லப்படும் தமிழ்நாடு தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்படுகிறது. அதில் நிறைய பதவிகள் உண்டு. டெப்டி கமிஷனர், டெப்டி கலெக்டர், டிஎஸ்பி, அதே போல ஏடி பஞ்சாயத்து, டிஆர் என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டரர், எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசர்ஸ், டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசர்ஸ், டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆபீசர்ஸ், இதை இது போன்ற பணியிடங்கள் உண்டு குரூப் ஒன் பதவியில். இது இதை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு டிகிரி முடித்திருந்தால் இந்த தேர்வுக்கு நாம் அப்ளை செய்யப்படலாம். இதிலும் டிஎஸ்பி பதவி இரண்டாவதாக மதிப்பெண் பெறுபவர்களின் அடிப்படையில் வரிசை கிரமமாக பார்க்கும் பொழுது டிஎஸ்பி பதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இது ஏஜ் ஏஜ் பொறுத்தவரை ஜெனரல் என்று சொல்லக்கூடிய ஓசி 21 வயது முடித்தவராகவும் 32 வயதுக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். மற்ற கேட்டகரி பிசி, எம்பிசி ஆகியோர் 21 வயது அடைந்தவராகவும் 37 வயதை தாண்டாதவர்களாகவும் இருக்க வேண்டும். உயரம் என்று சொன்னால் டிஎஸ்பி பதவிக்கு ஆண்களை பொறுத்தவரை 165 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரை 155 சென்டிமீட்டர் உயரம் பெண்களுக்கு இருக்க வேண்டும். அவர்கள் டிஎஸ்பியாக தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு செய்யப்படும் முறை மூன்று விதங்களில் தேர்வு செய்யப்படுவார்கள். குரூப் ஒன் தேர்வை பொறுத்தவரை முதலில் பிரிலிமினரி எக்ஸாம் நடக்கும். 200 கொஸ்டின் கொண்ட ஒரு தாள் வழங்கப்படும். அதற்கு 300 மதிப்பெண்கள். அதில் தேர்வு செய்யப்படுபவர்கள் அடுத்த கட்டமாக மெயின் எக்ஸாமிற்கு தேர்வு செய்யப்படுவார்கள். மெயின் எக்ஸாமில் மூன்று பேப்பர் உண்டு. ஜிகே தான் அந்த மூன்று பேப்பருமே ஜெனரல் நாலேஜ் என்று சொல்லக்கூடிய பேப்பரை ஒவ்வொன்றிலும் பிரித்து வைத்திருப்பார்கள். மூன்றுமே ஜிகே தான், ஜெனரல் நாலேஜ் பேப்பர் தான். ஒவ்வொன்றிற்கும் 250 மதிப்பெண்கள். ஆக மொத்தம் மூன்று பேப்பருக்கும் சேர்த்து 750 மதிப்பெண்கள் வழங்கப்படும். இதில் இருந்து ஃபில்டர் செய்யப்பட்டு தேர்வு செய்யப்படுபவர்கள் மூன்றாவதாக இன்டர்வியூக்கு, நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். அதில் 100 மதிப்பெண்கள் அதிகபட்சமாக வழங்கப்படும். ஆக மொத்தம் இந்த 850 மதிப்பெண்களை அதிகமாக யார் பெறுகிறார்களோ அவர்கள் முதலில் டெப்டி கலெக்டராக தேர்வு செய்யப்படுவார்கள், அடுத்ததாக டிஎஸ்பியாக தேர்வு செய்யப்படுவார்கள், அடுத்ததாக ஏடி பஞ்சாயத், கமர்ஷியல் டாக்ஸ் ஆபீசர் என்று ஏசி என்று சொல்கிறார்கள் பதவியை, அதுபோல டிஆர், எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசர்ஸ் அண்ட் ஃபயர் ஆபீசர்ஸ் என்று மதிப்பெண்கள் அடிப்படையில் இந்த பதவிகள் ஒதுக்கீடு செய்யப்படும். அடுத்ததாக நான்காவதாகவும் காவல்துறையில் சேரலாம். எப்படி என்றால் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தும் தேர்வுகளில் வெற்றி பெற்று உள்ளே நுழையலாம். ஐபிஎஸ் அதிகாரியாக இந்திய காவல் பணியின் மூலம் நாம் இங்கு காவல்துறையில் சேர்ந்து பணியாற்றலாம். 23 வகையான பணியிடங்கள் இருக்கிறது. அதில் ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் ஐஆர்எஸ், ஐசிஎஸ், ஐஆர்பிஎஸ் என்று சொல்வார்கள், இந்தியன் ரயில்வே டிராஃபிக் சர்வீஸ், இந்தியன் கார்பரேட் லா சர்வீஸ், ஐசிஎல்எஸ், ஐஏஎஸ் என்று சொல்வார்கள், இந்தியன் இன்ஃபர்மேஷன் சர்வீசஸ், ஐஏஎஸ், இந்தியன் ஆடிட் அண்ட் அக்கௌண்ட் சர்வீசஸ் என்று பலவிதமான 23 வகையான பணிகள் இருக்கிறது. இதில் ஐபிஎஸ்ஐ தேர்வு செய்து நாம் ஒரு மாவட்டத்தை ஆள்வதற்கும் ஒரு மாநிலத்தை ஆள்வதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கும் எஜுகேஷனல் குவாலிபிகேஷன் என்று சொல்லி பார்த்தால் ஏதேனும் ஒரு டிகிரி முடித்திருந்தால் போதும். ஏஜ் லிமிட் என்று பார்க்கும் பொழுது ஓசிக்கு 21 வயது முடித்தவராகவும் 32 வயதுக்கு மிகாதவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறவர்கள் 6 அட்டம்ப்ட் மட்டுமே எழுத முடியும். அடுத்ததாக ஓபிசி என்று அதர் பேக்வர்ட் கிளாஸஸ், இதிலும் அப்படித்தான். 21 வயது முடித்தவர்கள் 35 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அவர்களை பொறுத்தவரை 9 அட்டம்ப்ட் உண்டு. அடுத்ததாக எஸ்சி எஸ்டி, 21 வயது முடித்தவர்களாகவும் 37 வயது வரையில் அவர்கள் எழுதலாம். 37 வயது வரை அவர்கள் எல்லா அட்டம்ப்டும் கொடுக்கலாம். அவர்களுக்கு லிமிட்டட் அட்டம்ப்ட்ஸ் என்று எதுவும் கிடையாது. இது மூன்று வகையான தேர்வு முறையின் மூலம் தேர்வு செய்யப்படுகிறது. முதலில் பிரிலிமினரி தேர்வு, அடுத்ததாக மெயின் எக்ஸாம், மூன்றாவதாக இன்டர்வியூ. பிரிலிமினரி தேர்வை பொறுத்தவரை உங்களுக்கு ஜெனரல் ஸ்டடிஸ் என்று ஒரு பேப்பர் இருக்கிறது. அது 100 கேள்விகள் கேட்கப்படும், 200 மதிப்பெண்கள் அதற்கு உண்டு. அடுத்ததாக சிசாட், சிவில் சர்வீசஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட் என்று சொல்லுவார்கள். அதில் 100 கொஸ்டின், 200 மதிப்பெண்கள் கேட்கப்படும். ஆனால் அதில் 33% எலிஜிபிள் மார்க்
Neil sir, I mean Sangu sir. Hello. மேடம் அவருக்கு வந்து டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு லைன் டிஸ்கனெக்ட் ஆமா ஆமா சார் டிஸ்கனெக்ட் ஆயிட்டு இருக்கு ஓகே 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 சோ ஐம் ஜஸ்ட் வெயிட்டிங் அவங்க வராங்களான்னு பார்க்கலாம் ஓகே ஓகே மேம் ஓகே மேம் ஆல்ரெடி தேர் வாஸ் எ ப்ராப்ளம் இன் बिटवीन இப்போ வராங்களான்னு பார்க்கலாம் பார்ட்டிசிபென்ட்ஸ் கைண்ட்லி வெயிட் திஸ் இஸ் ஸ்மால் டெக்னிக்கல் இஷ்யூ டாக்டர் பாலு Balu sir kindly check what has happened to Mr. Sangu's connection. Okay some inconvenience. Okay, we'll wait. So how long will it take? So no problem. Oh, fine we'll wait. அப்படியா மேடம் மியூட் பண்ணலையா? மியூட் பண்ணிருக்காங்க. हाँ बालू सर सर इज बैक ओके सर बालू सर आर यू गेटिंग போதும் அதுவே எனஃப். அடுத்ததான் இந்த ஏஜ் லிமிட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஓசி பொறுத்தவரைக்கும் 21 வயசு ரீச் ஆகிருக்கணும், 32 வயசுக்குள்ளே இருக்கணும் அவங்க. அவங்க வந்து 6 அட்டம்ப்ட்ஸ் கொடுக்கலாம். அடுத்ததான் ஓபிசி அதர் பேக்வேர்ட் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே 21 வயசு முடிச்சவங்களாகவும் 35 வயசு அடையாமலும் இருக்கணும். அவங்க வந்து 9 அட்டம்ப்ட்ஸ் கொடுக்கலாம்.
அடுத்ததா எஸ்சி எஸ்டியை பொறுத்தவரையிலும் 21 வயசும் 37 வயசுக்கு உட்பட்டவர்களா இருக்க வேண்டும். அதுல வந்து அவங்க எத்தனை அட்டம்ப்ட்ஸ்னாலும் தரலாம், கணக்கே இல்லை, எத்தனை அட்டம்ப்ட்னாலும் எஸ்சி எஸ்டியை பொறுத்தவரையிலும் தரலாம். இந்த டிசேபிள்டு ஊனமற்றவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏஜ் என்ன அப்படின்னா 21 வயசு முடிச்சவங்களா இருக்கணும், 42 இயர்ஸ் வரையிலும் அவங்க எழுதலாம். இப்போ இது மூணு வகையான எக்ஸாம் இருக்கு, ஒன்னு பிரிலிமினரி எக்ஸாம், செகண்ட் வந்து மெயின் எக்ஸாம், மூணாவது இன்டர்வியூ. பிரிலிமினரி எக்ஸாமை பொறுத்த வரையிலும் ஒரே ஒரு பேப்பர் தான், ஜிஎஸ் ஜெனரல் ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் இருக்கு. அதுக்கு வந்து உங்களுக்கு 200 மார்க்ஸ் இருக்கும், 100 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதுல வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். இதுக்கு மைனஸ் மார்க் இருக்கு, அதனால ஒவ்வொரு கொஸ்டினும் நம்ம தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும். அடுத்து அதுக்கப்புறம் சிசாட் அப்படின்னு சொல்லுவாங்க, சிவில் சர்வீசஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல 100 கொஸ்டின் கேட்பாங்க, டோட்டல் மார்க்ஸ் வந்து 200, அதுல 33% நம்ம எடுத்திருந்தா போதும், ஜஸ்ட் எலிஜிபிலிட்டிக்காக தான் அந்த எக்ஸாமே நம்ம கண்டக்ட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த மதிப்பெண்கள் அடிப்படையில தரவரிசையில அடுத்த கட்டம் தான் மெயின் எக்ஸாமுக்கு நம்மள அனுப்புவாங்க. மெயின் எக்ஸாம் நம்ம போகும்போது டோட்டலா 9 பேப்பர் இருக்கு, அதுல இங்கிலீஷ் அது இல்லாம ரீஜனல் லாங்குவேஜஸ் ஒரு பேப்பர் இருக்கும், அது தமிழா, இப்ப தமிழ்னா தமிழ் எடுத்துக்கலாம். அப்போ அந்த ரெண்டு பேப்பருக்கும் வந்து 300 மார்க்ஸ் கொஸ்டின் கேட்பாங்க, அதுல 75 மார்க்ஸ் நம்ம செக்யூர் பண்ணியிருந்தா போதும், அது வந்து கணக்குல சேர்த்துக்கவே மாட்டாங்க, அது எலிஜிபிள் டெஸ்ட் தான். அதன் பிறகு ஜென்ரல் ஸ்டடிஸ்ல 4 பேப்பர் இருக்கும், ஜிஎஸ் பேப்பர் 4 பேப்பர் இருக்கும், பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 3, பேப்பர் 4. ஒவ்வொரு பேப்பருக்கும் 250 மார்க்ஸ், டோட்டலா 250 மார்க் ஒவ்வொரு பேப்பருக்கு இருக்கும். அடுத்தது எஸ்ஏ பேப்பர் ஒன்று இருக்கு, எஸ்ஏல ரெண்டு எஸ்ஏ எழுதணும், பேப்பர் 1, பேப்பர் 2, அது டோட்டலா 250 மார்க்ஸ். அடுத்ததான் ஆப்ஷனல் பேப்பர் இருக்கு, நீங்க ஆப்ஷனல் சப்ஜெக்ட் எடுத்துட்டு அதுல ரெண்டு பேப்பர் இருக்கு, ஆப்ஷனல் பேப்பர் 1, பேப்பர் 2 அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கும் ஒவ்வொன்றுக்கும் 250 மார்க்ஸ். ஸோ டோட்டலா 1750 மார்க்ஸ் உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் மூலமா கிடைக்கும். இதுல இருந்து செலக்ட் பண்ணி 1:3 அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்கு கொண்டுட்டு போறாங்க. இன்டர்வியூல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 275 மார்க்ஸ் டோட்டல் மார்க்ஸ், அதுல மேக்சிமம் 210, 220 இதெல்லாம் எடுத்துட்டோம்னா ஒரு நல்ல மார்க்ஸ், அது நமக்கு வேண்டிய சர்வீஸ் நம்ம கிடைச்சிடலாம். ஐபிஎஸ் ஆபீசரா இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஹைட் மட்டும் ஐபிஎஸ்க்கு பார்ப்பாங்க, இப்போ ஐஏஎஸ்க்கு அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பாத்தீங்கன்னா ஹைட் வந்து ஒரு மென் ஆபீசர் அப்படின்னு சொன்னா, ஐஏஎஸ் ஆபீசர் ஐபிஎஸ் ஆபீசர்னா அவர் வந்து 165 சென்டிமீட்டர்ஸ் ஹைட் இருக்கணும். அதே போல உமன் ஆபீசர் அப்படின்னா 150 சென்டிமீட்டர் இருந்தா அவங்களுக்கு போதும். ஸோ இப்படி கிரேட் 2 பிசியாகவும், டைரக்ட் எஸ்ஏயாகவும், டைரக்ட் டிஎஸ்பியாகவும், டைரக்ட் ஐபிஎஸ் முடிச்சு ஏஎஸ்பியாகவும், இப்படி 4 விதமான வழிகளில் போகலாம் உள்ள இந்த காவல்துறை நுழையலாம். இது இல்லாம டெக்னிக்கல் எஸ்ஐயாகவும் வரலாம், அது இல்லாம ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த கைரேகை நிபுணராகவும் எஸ்ஐ செலெக்ஷன் உண்டு. ஸோ இந்த மாதிரியான வழிகளில எல்லாம் வந்து காவல்துறையில பணம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக அந்த காவல்துறை பணி அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிற மாதிரியான ஒரு சாதாரண பணி இல்லை, ஒரு சாதாரண பணி இல்லை. எந்த ஒரு பணியா இருந்தாலும் சரி, இப்போ காம்படிஷன் எக்ஸாம்ல வந்து வெற்றி பெறுறது ரொம்ப அவசியம். காம்படிஷன் எக்ஸாமுக்கு வந்து நமக்கு வந்து அறிவு ரொம்ப முக்கியம். படிப்பு வந்து நம்ம டிகிரி படிக்கிறவர்கள் கூட சில பேர் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருப்பாங்க, ஒரு பாத்தீங்கன்னா 10th ஒரு 250 மார்க்ஸ் எடுத்திருப்பாங்க, பிளஸ் டூலயே வந்து ரொம்ப ஆவரேஜ் ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் அவசியமே கிடையாது, அந்த மாதிரி ஆட்கள் பேக் பெஞ்ச் பர்சன்ஸ் அவங்கதான் வந்து நல்ல டாப்பரா வருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கல்வி வேற அறிவு வேற. கல்விங்கிறது வந்து நம்ம மத்தவங்க சொல்லி கொடுப்பாங்க, அதை நம்ம எடுத்துக்கிறது, அதாவது வெளியில இருந்து வரக்கூடியதுதான் கல்வி. அறிவுங்கிறது அப்படி இல்லை, நமக்குள்ளேயே இருக்கும். எல்லா மனிதர்களுக்கும் வந்து அறிவு இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறன் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சப்ஜெக்ட் ரொம்ப நல்லா வரும். ஸோ நமக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டை நல்லா மோல்ட் பண்ணிட்டு அதன் பிறகு தெரியாத சப்ஜெக்டை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்று முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்ல நிலைக்கு வரலாம். இப்போ ஒரு மாவட்டத்தை ஆளக்கூடிய ஒரு எஸ்பியாக வரலாம், ஒரு ஐபிஎஸ் முடிச்சிட்டோம்னா. அதே போல ஒரு மாநிலத்தையே ஆளலாம், டிஜிபியாகவும் வரலாம். இதுக்கெல்லாம் எங்க வாய்ப்புகள் இருக்குன்னா கல்வியால மட்டும்தான் முடியும். நம்ம எப்படி பிறந்து வர்றோம், நம்ம என்ன பேக்ரவுண்ட்ல இருந்து வர்றோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம எப்படி அச்சீவ் பண்றோம் அப்படிங்கறதுதான் முக்கியம். அதனாலதான் எப்பவுமே திங்க் ஹை அப்படிம்பாங்க, வள்ளுவர் கூட சொல்லுவாரு, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு சொல்லிட்டு. உயர்வை பற்றி தான் எண்ணணும், அந்த உயர்வு கை கூடலாம் கூட பரவாயில்ல, அந்த அப்படி என்றதை மட்டும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல டூ ஹார்ட் ஒர்க் அப்படிம்பாங்க, தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தற்கு கட்டணை தூரும் அறிவுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. மணல்ல எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தோன்றமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீர் வரும். அது மாதிரி நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து படிச்சுட்டே இருக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம கத்துக்கிறோமோ, விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து நம்முடைய அறிவும் வளரும்.
உன்னை நினைச்சிட்டோம்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அந்த அந்த எண்ணத்தை நம்ம அடையிறவர்களும் விடக்கூடாது. அப்படி அடைஞ்சோம்னா மட்டும்தான் எல்லாத்தையும் நம்ம நினைச்சபடி அடைய முடியும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லுவாரு. எண்ணிய எண்ணியாருக்கு எய்துப எண்ணியார் திண்ணியராக பெறின் என்று சொல்லி வள்ளுவர் சொல்லுவார். ஏன் நான் வந்து குரல்ல இருக்கிறதையே நான் சொல்றேனே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்க வேண்டாம். 1330 குரல் இல்லாத விஷயங்களே இல்லை. அதுல மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல்ஸ் இருக்கு, நம்ம எப்படி வேலை செய்யணுங்கிற பிரின்சிபல்ஸ் இருக்கு, நம்ம வாழ்க்கையை எப்படி ஒழுக்கத்தோட உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அதுல இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நூல்ல இருந்தே நம்ம வந்து எடுத்துக்கோம். ஸோ அதனால முயற்சியை மட்டும் எப்பவுமே கைவிட்டுறாதீங்க. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை பூட்டி விடும் என்று சொல்லுவார்கள். இப்படி எல்லாம் நீங்க வந்து ஒரு அரசு வேலைக்கு வரும்போது ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நினைச்சுக்கணும். ஒரு நாட்டினுடைய சிறப்பு எது அப்படின்னு சொன்னா அங்கு வாழக்கூடிய மக்களை பொறுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. புறநானூற்றுல ஒரு பாடல் சொல்லுவாங்க, நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வளி நல்லவர் ஆடவர் அவ்வளி நல்லை வாழிய நிலமே. அதாவது நிலமே நீ வாழ்க, ஒன்றில் நீ நாடாக இருக்கிறாய், இன்னொரு இடத்தில் காடாக இருக்கிறாய், ஒரு இடத்தில் பள்ளமாக இருக்கிறாய், ஒரு இடத்தில் மேடாக இருக்கிறாய். எப்படி இருந்தாலும் ஆடவர் எந்த இடத்தில் நல்லவராக விளங்குகின்றாரோ அப்பொழுதுதான் நீ சிறப்படைவாய், நீ நன்மை அடைவாய் என்று சொல்வார் புறநானூற்றில் அந்த பாடலிலே. அதுபோல நீங்கள் அனைவரும் உங்களுடைய கடுமையான முயற்சியையும் உங்களுடைய உயர்ந்தபட்ச எண்ணத்தின் அடிப்படையிலும் உழைப்பின் அடிப்படையிலும் நீங்கள் காவல்துறை பணிக்கு வந்து சேவை செய்து மக்களுடைய சேவையே மகேசனின் சேவை என்று நீங்கள் வர வேண்டும் என்று கூறி, இருந்தமிலே உன்னால் இருந்தேன் இமயவர்தம் பெருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று தமிழ் விடுத்துவது பாடலை சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றிங்க சார், தேங்க்யூ. ஆக்சுவலா இந்த லெக்சர் வந்து நீங்க பிளேஸ்மெண்ட் செல்ல கனெக்ட் பண்ற அந்த செமினாருக்காக நீங்க கொடுத்துருக்கீங்க சார், ரொம்ப ஆப்டா இருந்தது. ஏன்னா ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி கூட எங்களுக்கு வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஐ திங்க் மிஸ்டர் ராஜித் அவரு காண்டாக்ட் பண்ணாரு. காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பசங்களுக்கான எம்ப்ளாய்மெண்ட் பத்தி ஒரு கிளாஸ் எடுக்கணும் மேடம், 10 டேஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி அட்டன் பண்ணணும், டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இன் போலீஸ் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு அழகான ஒரு ஒரு 1 வீக் ப்ரோக்ராம் நடத்தணும் மேடம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகன்னு சொல்லி பிரின்சிபல் சாரை காண்டாக்ட் பண்ணி என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. நாங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணோம். நாங்கள் நினைச்சோம் June 1st காலேஜ் ரீஓப்பன் ஆகிடும், ஸ்டூடெண்ட்ஸ் பெனிஃபிட் ஆவாங்கன்னு நினைச்சோம். பட் அது நடக்கலை. பட் இன்னைக்கு நீங்க கொடுத்த லெக்சர் மூலமா அவங்களுக்கு எல்லா டீடைல்ஸும் ரொம்ப ஆப்டா கொடுத்தீங்க சார். தேங்க்யூ சோ மச் ஃபார் யுவர் லவ்லி அண்ட் ரொம்ப எக்ஸ்பிளேனேட்டிங்கா இருந்துச்சுங்க சார். லைக் என்ன சொல்றது, ரொம்ப விரிவா இருந்தது. எல்லா எல்லா விதமான போஸ்டிங் ஏஜ்ல இருந்து ப்ரிப்பரேஷன்ல இருந்து அவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், பிசிக்கல் டெஸ்ட்ல இருந்து ரிட்டர்ன் டெஸ்ட் வரைக்கும் நீங்க எல்லா கரெக்ட் டீடைல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ எங்க ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சார். தேங்க்யூ. நீங்க பிஸியா இல்லைன்னா உங்களால முடியும்னா நீங்க வெயிட் பண்ணலாம், நாங்க கம்ப்ளீட்டா இந்த ப்ரோக்ராம் இந்த வெபினார் கம்ப்ளீட் பண்ற வரைக்கும். அப்படி உங்களால முடியாதுன்ற ஏதாவது ஒரு ரீசன் இருந்தா வி தேங்க்யூ சோ மச். இப்பவே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறோம் சார். தேங்க்யூ. தேங்க்யூ சார். ஆன் பிஹாப் ஆஃப் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் சார், பிளேஸ்மெண்ட் செல், ஐக்யூஎஸ்சி அண்ட் அந்த கன்வீனர் டாக்டர் பாலசுப்ரமணியம் அவங்க சார்பாக ஐ தேங்க்யூ அகெயின் சார். ஏஜ் லிமிட் நீங்க வந்துட்டு அங்க எழுதி வச்சிருந்தீங்க, அது நீங்க பாலா சார்க்கு சென்ட் பண்ணீங்கன்னா ஹி வில் சென்ட் மீ. அது நான் கேட்டேன் சார். ஓகே, ஐ வில் கிவ் இட். ஓகே சார், சென்ட் இட். ஓகே, தேங்க் யூ சார். அதாவது சார் ஸ்டூடண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி நார்மல்ஸ் வந்து ஏஜ் லிமிட்ட பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படி சொன்னா என்னுடைய செல் நம்பர் இருக்கு, அவங்க எப்ப கேட்டாலும் நான் தரேன் மேடம் என்னுடைய செல் நம்பர். அவங்களுக்கு இது சம்பந்தமான ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா இப்பவே கொடுத்துடலாம் சார். லைவ் சாட் சைடுல 94981 94981 பாலு டைப் பண்றீங்களா?
நோட் பண்ணிட்டீங்களா சார் வந்துங்க சார் 94981 ஓகே 86368 கரெக்ட் நம்பர் என்னை பற்றி சொல்லணும்னா நான் என்னோடய பேர் வந்து சி சங்கு என்னுடைய நேட்டிவ் வந்து சேலம் மேடூர் டேம் 2013 குரூப் ஒன்ல செலக்ட் ஆனேன் குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி அது மூலமாக செலக்ட் ஆகி டிஎஸ்பியா திருநெல்வேலி ஊட்டி இப்போ ஒசூர் இது மாதிரி இடங்கள்ல பணி புரிஞ்சுட்டு இப்போ ஏடிஎஸ்பியா மறுபடியும் நீலகிரி மாவட்டத்தில் ஹெட் குவார்டர் ஏடிஎஸ்பியா பண்ணுறேன் ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்து உங்களை எல்லாம் இந்த வெப்பினார் மூலமாக சந்தித்து என்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக காவல்துறையின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல் இந்த ப்ரோக்ராம் வந்து ஆக்சுவலாக எங்கள் எஸ்பி சார் பண்ணியிருக்க வேண்டியது சார் சென்னை போயிட்டாங்க ஒரு மீட்டிங் அப்படிங்கிறதுனால ஸோ அவர் சார் கொடுத்துருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் பட் என்னால் முடிஞ்ச வரலும் கொடுத்துருக்கேன் நிறைய குறைகள் இருந்தால் அதை வந்து பொறுத்துருலுங்க இன்னொரு அக்கேஷனில் நம்ம சந்திப்போம் நன்றி வாங்க நன்றி சார் சோ am I audible? Am I audible? Yes, ma'am. Please. Yes, yes, Balu. Thank you, Balu. Next, we have our speaker, Mr. Vadivel, the District Employment Officer, Ooty. And the topic will be on employment activities. Vadivel, sir. Ungle the webinar. Yes, sir. Irunga, na present pandren. Okay, madam. சார் பண்ணிக்கலாம் மேடம் பார்ட்டிசிபென்ட்ஸ் கைண்ட்லி மியூட் யுவர் மைக் அண்ட் வீடியோ ப்ளீஸ் அப்படியே இருங்க மேடம் ஓகே சார் கண்டிப்பாங்களா மேடம் எங்க சரவணன் சரவணன் ஒரு நிமிஷம் இங்க வாங்க சரவணன் ஒரே ஒரு நிமிஷம் மேடம் நீங்க கம்ஃபர்ட் ஆயிக்கிங்க சார் நீங்க நல்ல கம்ஃபர்ட்டா ஆயிக்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் ஒண்ணு ப்ரோ சரிங்க மேடம் சரிங்க ஓகே ஓகே இங்க சரவணன் இங்க சரவணன் ஒரு நிமிஷம் புடிங்க அப்படியே புடிங்க உட்காருங்க அப்படியே உட்கார் வணக்கம் மட்டும் சொல்லுகிறேன் மதிப்பிற்குரிய கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளராகிய திரு பாலசுப்ரமணி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராகிய கல்லூரி ஆசிரிய பெருந்தகைகள் அனைவருக்கும் மற்றும் இங்கே இவ்விழாவில் இந்நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட மாணவர்கள் அத்தனை பேருக்கும் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் சார்பாக அன்பார்ந்த காலை வணக்கம் மேடம் கேக்குதுங்களா மேடம் கேக்குதுங்களா கேக்குதுங்க சார் நல்லா கேக்குது வணக்கம் ஓகே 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 மேடம் நீங்க சார் ஒரே ஒரு சொல்லுங்க மேடம் ஹலோ ரிக்வெஸ்ட் உங்க சார் இதை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு கொஞ்சம் அறிமுகம் சரிங்க மேடம் பாருங்க ஓகே ஓகே நான் வந்து என்னுடைய பேரு வடிவேல் வாட்சோலா நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்தவங்க
டிஎம்பிஎஸ் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் குரூப் டூ மூலமா இங்க ஜாயின் பண்ணிருக்கிறோம். ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸரா ஜாயின் பண்ணி இப்போ டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸரா ப்ரொமோஷன்ல இதே ஆஃபீஸ்ல தொடர்ந்து பணியாற்றி வர்றோம். ஏற்கனவே நாங்கள் கல்லூரிக்கெல்லாம் நன்கு அறிமுகமான ஆள் தான் நான். ஏன்னா மாணவர்களுக்கு வேணுமா தெரியாம இருக்கலாம், அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மூலமாக தான் இங்கே பணிகள் சேர்ந்து கிட்டத்தட்ட ஏறக்குறைய 10 ஆண்டு காலமாக ஊட்டியிலேயே பணியாற்றி வர்றேன். ஸோ இந்த அளவுக்கு என்னுடைய அறிமுகம் போதும் நினைக்கிறேன் நான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே படித்தவர் நிரம்பிய ஒரு மாவட்டம் தான் நீலகிரி மாவட்டம். அந்த படித்தவர் நிரம்பிய மாவட்டமாக இருந்த போதிலும் அரசு வேலைக்கு அப்படி கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு வர்றவங்க பார்த்தீங்கன்னா மிக குறைவான எண்ணிக்கையில தான் இந்த மாவட்டத்தை பொறுத்தளவு இருக்கிறாங்க. இப்போ நீலகிரி மாவட்டம் தமிழ்நாடு மாநில அளவில் 4வது படித்தவர்கள் நிரம்பிய ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் வந்து அடிப்படை பணிகள் அளவிலேயே நீலகிரி மாவட்ட மக்கள் பயன்பெற்று வர்றாங்க. ஹையர் போஸ்ட் உதாரணமாக ஐஏஎஸ் சார் சொன்ன மாதிரி, ஏடிஎஸ்பி சார் சொன்ன மாதிரி ஹையர் போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக்ட் மற்ற மாவட்டங்களை சேர்ந்த நபர்கள் தான் பணிக்கு வர்றாங்க, உயர் பணிகளுக்கெல்லாம் வர்றாங்க. ஸோ இந்த உயர் பணிகளுக்கு நீங்கள் இந்த மாவட்டத்தை சேர்ந்தால் இங்கு படித்த இந்த அரசு கல்லூரிகள் நீலகிரி மாவட்ட கல்லூரியில் படித்த நபர்கள் வரணும். அதற்கான முயற்சிகள் ஏற்கனவே நாங்கள் நிறைய பண்ணிட்டுருக்குறோம். இருந்தபோது இந்த மாவட்டத்தை பொறுத்தளவு மாணவர்களுக்கு ஏனோ அக்கறையின்மையா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த அந்த ஆர்வம் ஆர்வம் வேணும் மாணவர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேணும். அந்த ஆர்வத்துக்கு நாங்கள் என்னென்ன படித்து நல்ல வேலையில் அமரணும் அப்படிங்கிறதுக்கு மாவட்ட வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் உள்ள பணிகள் உங்களுக்கு எவ்வளவு தூரம் உதவும், எவ்வளவு வசதியாக உதவும் அப்படிங்கிறதான் இப்போ நாங்கள் சொல்ல போகிற கருத்தாக்கங்கள் அமையும். இப்போ பொதுவாக ஒருத்தர் படித்து வேலைக்கு போகணும் அப்படின்னாலே அவருங்க வந்து முதலாவது அரசு வேலையை தான் விரும்புவாங்க, தனியார் துறை வேலைக்கும் விரும்புவாங்க, சுய தொழிலும் விரும்புவாங்க. இருந்தபோதும் அதாவது 75% இளைஞர்களுடைய விருப்பம் பார்த்தீங்கன்னா அவங்க அரசு பணிகளுக்கு தான் செல்லணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஸோ அந்த அரசு பணிகள் எந்தெந்த விதத்தில் இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாங்கள் சொல்லணும். அதாவது அடிப்படை பணிகள், அப்புறம் அதாவது அலுவலக பணிகள், அப்புறம் உயர் பணிகள், இப்படி 3 விதமாக பிரிக்கலாம். அந்த உயர் அடிப்படை பணிகள் அப்படிங்கிற தலைப்பில் வரக்கூடிய பணிகள் அனைத்தும் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாகவும் அந்த துறை சார்ந்த அலுவலகங்கள் மூலமாகவும் நேரடியாக ஃபில் பண்ணுறாங்க. ஸோ அதற்கு நீங்கள் முதல் கட்டமாக நீங்கள் என்ன செய்திருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு படித்த இளைஞரும் குறிப்பாக அதாவது டிகிரி முடிச்சிருக்கலாம், ஒருத்தர் 10வது படிச்சிருக்கலாம், இல்லை 5வது படித்தவராக கூட இருக்கலாம், அவர் வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். அதுக்கு பதிவு செய்ததற்கான இணையதள முகவரிகள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதே இல்லை. அந்த அந்த வேலைவாய்ப்பு இணையதள முகவரியை குறித்து வச்சுக்கோங்க, டிஎன் வேலைவாய்ப்பு அவ்வளோதான். அந்த டிஎன் வேலைவாய்ப்பில் போய் நீங்கள் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி உங்களுடைய ப்ரொஃபைல்லாம் பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கான புதிய பதிவு எண், வேலைவாய்ப்பு பதிவு எண் வழங்கப்பட்டு விடும். ஸோ இந்த ஊட்டியை பொறுத்தளவு நிறைய பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸு எங்கே இருக்குது அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும். அதையும் நாம் முக்கியமாக சொல்லி ஆகணும். ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை தேடி வர்றதோட எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு.
அதனுடைய முக்கியத்துவம் முன் குறைஞ்சிருச்சா இல்ல இல்லை அப்படிங்கறது தெரியல. சோ நீங்க ஒரு அரசு வேலைக்கு வரணும் அப்படின்னு நல்லா பணி அரசு பணியில் அமர வேண்டும் என்ற விருப்பம் உடையவர்கள் அனைவரும் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் வெப்சைட்ல பதிவு பண்ணுங்க. அப்படி பதிவு பண்ண முடியாதவங்க ஃபிங்கர் போஸ்ட், அதாவது உதகை நகரில் அமைந்துள்ள ஃபிங்கர் போஸ்ட் பகுதியில் அமைந்துள்ள கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ளது, 4வது பிளாக்கில் அமைந்துள்ளது. அந்த பிளாக் நீங்க பக்கத்துல தான் நடந்து போற ஃபிங்கர் போஸ்ட்ல இருந்து நடந்து செல்லக்கூடிய தூரம் தான். இருந்தாலும் வாகனத்தில் வரவங்களும் வரலாம். நீங்க கட்டாயம் இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல பதிவு செய்யணும், படித்த அனைவருமே பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்தால் தான் இதன் மூலமா கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அலுவலகத்தின் மூலமா கிடைக்கக்கூடிய பணியிடங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இப்ப எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் இங்க இருக்கு, அதனுடைய வெப்சைட் டிஎன் வேலை வாய்ப்பு சொல்லியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அதே சமயத்தில் ஒருத்தர் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்காரு, ப்ரொஃபஷனல் டிகிரி முடிச்சிருக்காரு அப்படின்னா அவங்க வந்து மதுரை சென்னை போன்ற இடங்கள்ல பதிவு செய்துக்கலாம். அந்த மாஸ்டர் டிகிரி பதிவு பண்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இதே டிஎன் வேலை வாய்ப்பு வெப்சைட் அங்க வெப்சைட்ல போய் அவங்களுடைய கல்வி தகவலை பதிவு செய்யலாம். அதுல பதிவு செய்யும் பொழுது நாம் மாவட்டம் கேட்கும், அந்த மாவட்டத்துல ப்ரொஃபஷனல் அண்ட் எக்ஸிகூட்டிவ் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மதுரை அப்படிங்கிற வரும். அப்புறம் அதர் டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு ஆப்ஷன் வரும், நீங்க பிஇஇஓங்கிறத செலக்ட் பண்ணுங்கன்னா உங்களுக்கு இந்த மாஸ்டர் டிகிரி பதிவு வரக்கூடிய ஆப்ஷன் கிடைச்சிடும். பதிவு பண்ணி உங்களுக்கு புதிய நம்பரும் வழங்கப்படும். அதாவது மாவட்ட அளவில் அண்டர் கிராஜுவேட் யூஜி மட்டும் பண்ணலாம், அதாவது பட்டப்படிப்பு வரைக்கும் மாவட்ட அளவில் பண்ணலாம். முதுகலை பட்டம் தொழில் சார்ந்த பட்டப்படிப்புகள், அதாவது ஒருத்தர் லாயர் படிச்சிருக்கலாம், ஒருத்தர் டாக்டர் படிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம், நர்சிங் படிச்சிருக்கலாம், இந்த மாதிரி டிகிரி ப்ரொஃபஷனல் தொழில் சார்ந்த பட்டப்படிப்புகள் முதுகலை பட்டப்படிப்பு முடிச்சவங்க மதுரை அல்லது சென்னையில பதிவு செய்யணும். நீலகிரி மால் படித்த இளைஞர்கள் மதுரை பிஇஓ அதாவது ப்ரொஃபஷனல் எக்ஸிகூட்டிவ் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிற அமைப்புல பதிவு செய்துக்கலாம். இப்படி ரெண்டு விதமா நீங்க உங்களுடைய யூஜி கோர்ஸ நம் மாவட்ட அளவிலும் பிஜி கோர்ஸ மதுரை மாவட்ட மதுரை வேலை வாய்ப்பு அலுவலகத்திலையும் பதிவு செய்துக்கலாம். ஸோ இப்படி பதிவு செய்துக்கிட்டா என்னென்ன வேலை வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். அதாவது மாவட்ட வேலை வாய்ப்பு அலுவலகத்தை பொறுத்தளவு அடிப்படை பணிகள் தான், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அடிப்படை பணிகள், அலுவலக பணிகள், உயர் பணிகள் இப்படின்னு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா அடிப்படை பணிகள் தான் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸை பொறுத்தளவு அதிகமா ஃபில் பண்ணுவோம். அந்த அடிப்படை பணிகள்ல அந்த உதாரணமா ஒரு பதிவறை எழுத்தர், ஒரு டைபிஸ்ட், ஒரு கம்ப்யூட்டர் ஆபரேட்டர், ஒரு டிரைவர் கண்டக்டர் இந்த மாதிரியான், அப்புறம் இபி டிஎன்இபி டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி இடங்கள்லாம் நாங்க அதிகமா ஃபில் பண்றோம். அதுக்கு ஃபில் பண்றதுக்கு ஃபில் பண்ணும் பொழுது நாங்க ஒரு போஸ்டுக்கு 5 பணியிடப்போம், 5 பேரை பரிந்துரைப்போம். அதாவது உதாரணமாக ஒரு கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் பணியிடத்திற்கு ஆள் வேணும் அப்படின்னு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரோ இல்லை தங்கள் கல்லூரி அளவிலோ கேட்குறாங்க அப்படின்னா நாங்கள் ஒரு பணியிடத்திற்கு 5 நபர்கள் கொண்ட பட்டியல் அனுப்புவோம். அதே சமயத்தில் அவங்க வந்து பேப்பர் மூலமாக செய்தித்தாள் விளம்பரம் மூலமாகவும் இந்த வேலை வாய்ப்புகளை தெரிந்து கொள்ளலாம். அந்த செய்தித்தாள் மூலமாக அவங்க ஒவ்வொரு துறையும் அறிவிப்பாங்க, இத்தனை போஸ்ட் உலக கல்வித் தகுதியில் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு பேப்பரில் விளம்பரம் கொடுப்பாங்க. குறிப்பாக தினமலர் தினத்தந்தி பேப்பரில் கட்டாய விளம்பரம் வரும். அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த போட்டி அந்த வேலைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், நேரடியாக அப்ளை பண்ணலாம். ஆனாலும் நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு செய்திருக்கணும். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் ஒரு பட்டியல் தனியே அவங்க வேலை அனுப்பவருக்கு அனுப்பப்படும். ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு செய்யணும், எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்தும் ஒரு லிஸ்ட் போகும், ஒரு போஸ்ட்டுக்கு 5 நபர்கள் கொண்ட பட்டியல் போகும். ஆனால் அதே சமயத்தில் அவங்க வந்து பேப்பர் மூலமாக நேரடியாக
தொடர்புடைய வேலை அளிப்பவருக்கு விண்ணப்பம் செய்து வேலையை பெற்றுக் கொள்ளலாம். ரெண்டு விதமான வேலை வாய்ப்புகளை நீங்க என்ன தகுதியானவங்களா இப்ப ஆயிருக்கீங்க. இப்படி அடிப்படை பணிகள் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸர் மூலமா ஃபுல் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த அதாவது குறிப்பா வந்து வேலை வாய்ப்பு அலுவலகம் வந்து ஒவ்வொரு சில குறிப்பிட்ட துறைகளுக்கு வேலை பரிந்துரைக்குது. அந்த துறைகளை பார்த்தீங்கன்னா கல்வித்துறை, மருத்துவத்துறை, கூட்டுறவுத்துறை, நகராட்சி, போக்குவரத்து துறை, கால்நடைத்துறை, வருவாய்த்துறை, மின்சார வாரியம், இந்த மாதிரியான ஒரு 7-8 டிபார்ட்மெண்ட்களுக்கு, வனத்துறை இப்படி நிறைய டிபார்ட்மெண்ட்களுக்கு நாங்க பரிந்துரைக்கிறோம். அந்த அந்த டிபார்ட்மெண்ட் கேட்டு பொதுவா இப்ப வனத்துறைனா வனக்காப்பாளர், முதுமலை டைகர் ரிசர்வ் அப்படின்னு அவங்க வந்து நேரடியாகவே பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பாங்க. அந்த பேப்பர் விளம்பரத்து மூலமா நீங்க நேரடியா அப்ளை பண்ணலாம். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் லிஸ்ட் வந்து தனியா போயிட்டு இருக்கோம். இது வந்து அடிப்படை பணிகளை பொறுத்தளவு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல என்ன பணிகள் இருக்கு அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்கிறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா உயர் பணிகள் ஏற்கனவே அதாவது அலுவலக பணிகளுக்கும் உயர் பணிகளுக்கும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சந்தேகங்கள் மாணவர்கள்ட்ட இருக்கும். இப்ப அந்த அலுவலக பணிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட், அப்புறம் நர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸ், அப்புறம் நில அளவையாளர், விஏஓ, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி எல்லாம் நிறைய, அப்புறம் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்ல உதவியாளர், பத்திரப்பதிவுத்துறையில உதவியாளர், தமிழ்நாட்டு குறைந்தது 250 துறைகள் இருக்கு தமிழ்நாட்டில். அந்த 250 துறைகளுக்கும் இந்த எழுத்தர் பணியிடங்கள், எழுத்தர் யூடி அதாவது யூடிசி அப்படிங்கிற அளவு, அப்புறம் டிவிஷன் கிளார்க் அப்படிம்பாங்க, அதாவது தமிழ்ல சொல்லணும்னா ஜூனியர் அசிஸ்டண்ட், இந்த அப்புறம் கொஞ்சம் ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர். இது வரைக்கும் குரூப் 2 இந்த பணியிடங்கள், குரூப் 4 பணியிடங்கள்லாம் இதை நாங்க எப்படி இந்த பண்ணலாம் அப்படிங்கறது குறித்து நம்ம ஏற்கனவே ஏடிஎஸ்பி சொல்லியிருப்பாரு. இன்னும் மேலும் விளக்கமா சொல்லணும் அப்படின்னா இங்க மாவட்ட வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் ஸ்டடி சர்க்கிள் என்ற அமைப்பு செயல்பட்டு வருது. அந்த ஸ்டடி சர்க்கிள் அமைப்பில் இந்த போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் இருக்குது. ஆனா எண்ணிக்கை வர கேண்டிடேட் தான் குறைவான எண்ணிக்கையில தான் வர்றாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்காங்க. ஒரு 10 பேர், 15 நபர்கள் இவ்வளவுதான் இருக்கிறாங்க வர்றாங்க. ஆனா இந்த கொரோனா தடை காரணமாக அதையும் நிப்பாட்டி வச்சுட்டோம். ஆனாலும் இந்த தன்னார்வ பயிலும் பட்டத்தில் பயின்று தேர்ச்சி அடைந்து நல்ல பணியில் அமர்பவர்கள் எண்ணிக்கை மாவட்ட வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பொறுத்தளவும், மாவட்ட நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தளவும் மிக மிக குறைவான எண்ணிக்கை தான். இந்த போட்டித் தேர்வுகள் எழுதி நல்ல பணியிடங்களுக்கு வரணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்க்கு வாங்க. அப்படி இல்லைன்னா நாங்க இப்ப வந்து குரூப் 1 தேர்வுக்கு ஆன்லைனுக்கு மூலமா கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை அதே சமயத்துல போட்டித் தேர்வு அதாவது காவலர் பயிற்சி வகுப்பு, காவலர் தேர்வுக்குண்டான பயிற்சி வகுப்பும் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை குறித்து எங்களுடைய இன்னொரு வேலை வாய்ப்பு அலுவலர் பேசுவாரு. எங்க பயிற்சி கொடுக்குது, எந்த டைமிங் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்க கொடுக்குற லிங்க்ல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த பயிற்சியில நீங்க கலந்துக்கலாம். இந்த பயிற்சி ரெகுலரா நடந்துட்டு இருக்குது. ஆனா இந்த பயிற்சியில் நம்ம மாவட்டத்தை பொறுத்த அளவு எண்ணிக்கை வந்து குறைந்தது 25 நபர்களை தான் இருக்கிறாங்க. நீங்க அனைவருமே பங்கேற்றீங்கன்னா இந்த எண்ணிக்கை கூடும், நல்ல பணியிடங்களுக்கு நீங்க வாங்கலாம். இந்த ஆண்டு குறைந்தது ஒரு 10,000 போஸ்டா ஃபில் பண்ற மாதிரி டிஎன்பிஎஸ் மூலமா இருக்கிறாங்க. ஸோ மாணவர்கள் இப்போது இருந்தே இந்த போட்டித் தேர்வு தயாராகி நல்ல பணியிடங்களுக்கு வரலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அதாவது அடிப்படை அலுவலக பணிகளுக்கும் உயர் பணிகளுக்கும் இந்த மாதிரியான போட்டித் தேர்வு நடத்துறதுக்கு நாங்க இலவச பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். அந்த இலவச பயிற்சி கொடுத்து பொறுத்து இன்னொரு வேலை வாய்ப்பு அலுவலர் உங்கள்ட்ட தொடர்புல வருவாரு. எங்கெங்க நடக்குது, எப்ப டைமிங்கு, அந்த லிங்க் எல்லாமே அவர் கொடுப்பாரு. நீங்க விருப்பப்படுறவங்க யார் வேணாலும் கலந்துக்கலாம். அதே சமயத்தில் மற்றவங்களுக்கும் இதை எடுத்து சொல்லி இந்த கோச்சிங் கிளாஸ்ல கலந்துக்க சொல்லக்க வேண்டியது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அப்புறம் பாத்தீங்கன்னா
அதாவது அயல்நாட்டு வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு செயல்பட்டு வருது மாவட்ட வேலை வாய்ப்பு அலுவலகத்தில். அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனம் நீங்க பொதுவா எல்லாருக்குமே ஃபாரினுக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அந்த விருப்பம் இருப்பின் இப்போதைக்கு இல்லைனாலும் அந்த எதிர்காலத்தில் என்ன மட்டும் ஜனவரியிலலாம் பண்ணுவோம். இப்போதைக்கு நடைமுறையில் இருக்குது, ஆனாலுமே ஃபாரின் ட்ரிப்லாம் யாரும் போகக்கூடாது. இருந்த போதும் அந்த அயல்நாட்டு வேலை வாய்ப்பு இப்போ போகணும் அப்படிங்கிற விருப்பமுடையவர்கள் இந்த வெப்சைட் www.omcmanpower என்ற இணையதளத்தில் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அப்படி பதிவு செய்துட்டீங்கன்னா குறைந்தது அதாவது 1500 500 உட்பட்டு ஃபீஸ் கேட்பாங்க. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மூலமே செலுத்திக்கலாம். செலுத்தி பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் அதாவது அவங்களே போக்குவரத்து முதற்கொண்டு எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஹலோ, ஸோ எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்க போட்டோ எடுக்கணும், அதுக்கு தான் பார்க்க. ஸோ அந்த அந்த அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனத்தில் நீங்கள் பதிவு செய்தால் உங்களுக்கு எந்த எந்த நிறுவனமாக எந்த நாட்டு நிறுவனத்திற்கானாலும் இந்திய அரசு முழு பொறுப்பு எடுத்துக்கும். உங்களுடைய போக்குவரத்து பயணம் முதற்கொண்டு உணவு உரை இருப்பிடம் ஊதியம் முதற்கொண்டு அனைத்து தேவைகளையும் இந்திய அரசு பொறுப்பேற்று கொள்ளும். நீங்கள் அந்த தைரியமாக இந்த மாதிரி அயல்நாட்டு வேலை வாய்ப்புக்கு சென்று வரலாம். தனியார் நிறுவனங்களை நாடி ஏமாந்து விட வேண்டாம் என்பதற்காக இந்திய அரசு ஏற்பாடு செய்துள்ள ஒரு அருமையான நிறுவனம் அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனம். அதனுடைய வேலை அதனுடைய இணையதள முகவரி omcmanpower.com www.omcmanpower.com. இதில் நீங்கள் இணைந்து கொண்டால் உங்களுக்கு இணைந்துப்பீங்கன்னா அயல்நாட்டு வேலை வாய்ப்பு மிக எளிதாக ஏற்படுத்தி தருவாங்க. இது ஒரு அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனம்னு சொல்லியாச்சு. நீங்க விருப்பப்படுறவங்க இதை பதிவு பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் ட்ரைனிங், அதாவது டிஎன்எஸ்டிசி தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு செயல்பட்டு வருது. அந்த அந்த அமைப்பில் குறுகிய கால பயிற்சிகள் தரோம். அந்த குறுகிய கால பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா 15 நாட்கள்லேருந்து 6 மாதம் வரையில் தர்றாங்க. நீங்கள் படித்து வேலையில் இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான பயிற்சிகளில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். அந்த பயிற்சிகள் பல்வேறு அந்த டிஎன்எஸ்டிசி அப்படிங்கிற வேலை வாய்ப்பு அந்த வினைத்தளத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் வீட்டிலிருந்தே பணியாற்றக்கூடிய சூழல்கள் பணியாற்றக்கூடிய சூழல்கள் அதில் இருக்குது. நீங்கள் அனைவரும் இந்த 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 வெப்சைட்டில் போய் பதிவு பண்ணிக்கலாம். அந்த உங்களுக்கு டைமிங் சூட்டபுளாக இருந்தால் அந்த தேவையான பயிற்சிகளை தேர்ந்துக்கலாம். இந்த தேவையான பயிற்சிகளை தேர்ந்ததோடு இல்லாமல் அந்த பயிற்சியின் முடிவில் சர்டிஃபிகேட் தருவாங்க. டெய்லி 100 ரூபாய் ஸ்டைபண்ட் வீதம், எவ்வளோ கால பயிற்சி அவ்வளோ காலத்துக்கான பயிற்சிக்கு உண்டான 100 ரூபாய் ஸ்டைபண்ட் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்து சேரும். ஸோ அந்த பயிற்சியின் முடிவில் தரப்படக்கூடிய சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் சுயமாக தொழில் தொடங்கலாம். அது என்னென்ன விதமான பயிற்சிகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த வெப்சைட்லேயே டிஎன்எஸ்டிசி தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் சுருக்கமாக டிஎன்எஸ்டிசி, அந்த டிஎன்எஸ்டிசியில் பதிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த புதுவா நீங்கள் ஏப்ரல் மே மாதம்லாம் இப்போ லீவில் இருந்தீங்கன்னா அந்த பயிற்சியை உங்களுக்கு அந்த பயிற்சி அளிக்கக்கூடிய நிறுவனங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த வெறும் குறுகிய கால பயிற்சிகள் தான். அந்த பயிற்சி முடிச்சோன்னா நீங்கள் திரும்பவும் நீங்கள் உங்களுடைய காலேஜில் சைன் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சியின் முடிவில் தரக்கூடிய சர்டிஃபிகேட் வச்சு மாவட்ட தொழில் மையம் .co அப்புறம் MSME இந்த மாதிரியான சிட்கோ இந்த மாதிரியான தொழில் தொழில் நிறுவனங்களில் கடன் பெற்று சுயமாக தொழில் வேலை வாய்ப்பு பெற்றுக்கொள்ளலாம். பல பேருக்கு வேலையும் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் அதாவது சுய வேலை வாய்ப்பை நாடக்கூடியவங்க இந்த டிஎன்எஸ்டிசி அப்படிங்கிற அமைப்பில் பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்து கொண்டு சுய வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறலாம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா தனியார் துறை வேலை வாய்ப்பு அப்படிங்கறத சொல்லணும். இந்த தனியார் துறை வேலை வாய்ப்புங்கிறது இப்பதான் சமீபத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு இணையம், இணையதள முகவரி டிஎன் பிரைவேட் ஜாப்ஸ். இந்த இணையதள முகவரியை குறிச்சுக்குங்க தயவு செய்து, டிஎன் வேலை வாய்ப்பு, சாரி மன்னிக்கவும், டிஎன் பிரைவேட் ஜாப்ஸ், டிஎன் பிரைவேட் ஜாப்ஸ். இந்த டிஎன் பிரைவேட் ஜாப்ஸ் அப்படின்னு அதுல நீங்க உங்களுடைய கல்வி தகுதிகளா பதிவு பண்ணி வச்சிங்கன்னா, அந்த டிஎன் வேலை வாய்ப்பில் தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து வேலை தனியார் துறை நிறுவனங்களும் பதிவு செய்துட்டு இருக்கிறாங்க. அந்த தனியார் துறை வேலை வாய்ப்பு நிறுவனங்களின் மூலம் நீங்க தனியார் துறை வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வெப்சைட்ல பதிவு பண்ணுங்க. அப்படி பதிவு பண்ண முடியலன்னா இங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு வாங்க, நாங்களே பதிவு பண்ணி தரோம், அப்ளை பண்ணி தரோம். இந்த விருப்பம் இருந்தா நீங்க தனியார் துறை வேலை வாய்ப்புக்கும் பெறலாம். நீங்க உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும், உங்களை சார்ந்தால் வேற யாரா இருந்தாலும், படித்தவங்க இருந்தாலும், நீங்க இந்த பிரைவேட் ஜாப்ஸ்ல அப்ளை பண்ண சொல்லுங்க. இந்த பிரைவேட் ஜாப்ஸ்ல அப்ளை பண்ணும்போது எவ்வளவு சம்பளம், எந்த எம்ப்ளாயர், எந்த ஊர், எல்லாமே நீங்க ஆன்லைன்லயே பாத்துக்கலாம். நீங்க குறிப்பிட்ட இடத்துக்கு போய் தான் அந்த வேலையை வாங்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லை. அந்த தொடர்புடைய வேலை அளிப்பவர் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாரு. உங்களை தொடர்பு கொண்டு இந்த வேலைக்கு நீங்க விரும்பினா வரலாம்னு சொல்லி கூப்பிடுவாங்க, இன்டர்வியூ கூப்பிடுவாங்க, நீங்க அட்டன் பண்ணலாம். இந்த டிஎன் பிரைவேட் ஜாப்ஸ் அப்படிங்கிற அமைப்புல நீங்க மெம்பர் ஆகுங்க, பதிவு செய்யுங்க. அந்த பதிவு செய்வதற்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு வாங்க, இல்லைன்னா இது நிகழ்ச்சியின் முடிவில் எங்களுடைய ஆபீஸ் நம்பரும் என்னுடைய நம்பரும் தர்றேன், நீங்க எனி டைம் நீங்க கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். ஸோ இந்த டிஎன் பிரைவேட் ஜாப்ஸ் இப்போது லேட்டஸ்டாக தமிழ்நாடு முதல்வரால் திறந்து வைக்கப்பட்ட ஒரு அமைப்பு, தனியார் துறை அமைப்பு, வேலை வாய்ப்பு. நீங்க எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போய் பார்க்க வேலை வாங்க முடியாது அப்படிங்கறதுக்காக, அவங்க இருந்த இடத்துலேருந்தே தனியார் துறை வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. அனைவரும் மெம்பராகி இந்த தனியார் துறை வேலை வாய்ப்பு போகணும்னு விரும்புறவங்க பண்ணி பதிவு பண்ணுங்க. அதே சமயத்தில் இன்னொன்று குறிப்பா சொல்லணும், விசிபிள் லேர்னிங் போர்ட்டல் அப்படிங்கறது ஒரு ஒரு இணை மெய்நிகர் கற்றல் பிரிவு அப்படின்னு எங்களுடைய வேலை வாய்ப்பு இணையதளத்தில் இயங்கி இருக்கிறது. அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, எங்களுடைய டிஎன் வேலை வாய்ப்பு இணையதளத்தில் போனீங்கன்னா அதனுடைய ஹோம் பேஜ் முகப்பு பக்கத்திலேயே விசிபிள் லேர்னிங் போர்ட்டல் அப்படின்னு ஒரு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் உண்டான மெட்டீரியல்லாம் நாங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த அவ்வப்போது நேரடியான பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். உதாரணமாக யூபிஎஸ்சி, ஏற்கனவே ஏடிஎஸ்பி சார் சொன்ன மாதிரி யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, ரயில்வே, டிஎன்யூஎஸ்ஆர்பி, ஆர்ஆர்பி, டிஆர்பி, இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகள் மூலமாக பணியெடுக்கும் பணிக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கும் நிறுவனங்களுக்கு பயிற்சி வகுப்பு நாங்கள் இந்த இது மெய்நிகர் கற்றல், மெய்நிகர் கற்றல் என்ற ரியல்எஸ் போர்ட்டல், விசிபிள் லேர்னிங் போர்ட்டல் என்ற அமைப்பில் நாங்கள் செயல்படுத்தி வர்றோம். நீங்கள் எனி டைம் வேணாலும் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் தேவையான மெட்டீரியல்களை பார்க்கலாம். அந்த ஆன்லைன் கிளாஸும் நீங்கள் நேரடியாக கேட்டுக்கலாம். ஸோ இந்த விசிபிள் லேர்னிங் போர்ட்டல்ங்கிறது கட்டாயம் நீங்கள் மெம்பர் ஆயிட்டுங்க. அந்த மெம்பர் ஆயிட்டு நீங்க எங்களுடைய உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை எங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு சொன்னீங்கன்னா நாங்க எனி டைம் நாங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுவோம். எந்த போட்டித் தேர்வு வந்தாலும் நாங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுவோம். அந்த போட்டித் தேர்வுகளுக்கு உண்டான மெட்டீரியல் நீங்க விருப்பம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு வந்தாலும் அந்த மெட்டீரியலை வாங்கி படிக்கலாம். அந்த வாங்க முடியலன்னா இந்த மாதிரி விசிபிள் லேர்னிங் போர்ட்டல்ல நீங்க அட்டன் பண்ணலாம். டெய்லி கிளாஸ் எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கு தேவையான மெட்டீரியலும் நாங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறோம். இங்கே தேவையான தவறுகிற பிரிண்ட் எடுத்து படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் அவ்வப்போது கிளாஸுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் கொடுக்குறோம். மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாகவும் கொடுக்குறோம். அதே சமயத்தில் விசிபிள் லேர்னிங் போர்ட்டல் என்ற அமைப்பு மூலமாகவும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ரெண்டு விதமாக நீங்கள் வீட்டில் இந்த கோச்சிங் கிளாஸுக்கு நேரடியாக வரணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை.
நீங்க ஆன்லைன் மூலமாகவே இந்த மாதிரி கோச்சிங்ல நீங்க கலந்துக்கலாம். அதே அந்த மாதிரி அதனால ஒவ்வொரு வாய்ப்பையுமே நீங்க பயன்படுத்துங்க. அதே சமயத்தில் அந்த விசுவல் லேர்னிங் போர்ட்டல், டிஎன் பிரைவேட் ஜாப்ஸ், டிஎன் எஸ்டிசி, அப்புறம் வேற இந்த அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனம், இது எல்லாமே மிக மிக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக இம்பார்ட்டண்டான ஒரு இணையதளங்கள். அந்த இணையதளத்தில் நீங்க விண்ணப்பித்துக்கலாம். விண்ணப்பித்துட்டு உங்களுக்கு ஏதேனும் டவுட்னா நீங்க வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல நேரடியாக வந்து கேட்டுக்கலாம். இல்லைன்னா என்னுடைய மொபைல் நம்பர் தரோம். அதே சமயத்தில் நேஷனல் கரியர் சர்வீஸ் என்ற அமைப்பும் வேலைவாய்ப்பு அனைத்து வேலைவாய்ப்பு இணையதளத்திலையும் செயல்பட்டு வருது. இந்த நேஷனல் கரியர் சர்வீஸ் அப்படிங்கிறதுல நீங்க பதிவு செய்தீங்கன்னா நாடு முழுக்க உள்ள அனைத்து போட்டித் தேர்வுகளையும் நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். அதுல நீங்க மெம்பர் ஆயிட்டீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு ஒரு ஒரு எந்த விதமான சேவைகள் அனைத்து சேவைகளும் அதன் மூலமாவே நீங்க பெற்றுக்கொள்ளலாம். தனியார் துறை வேலை வாய்ப்புனாலும் பெற்றுக்கொள்ளலாம், ஒரு பயிற்சினாலும் பெற்றுக்கொள்ளலாம். அனைத்துக்குமே இந்த நேஷனல் கரியர் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இணைய தம் நாடு முழுக்க இயங்கி வருது. குறிப்பாக அது வேலைவாய்ப்பு இணையதளத்தின் முக்கியமான ஒரு இணையதளம். அந்த வேலைவாய்ப்பு இணைய அந்த வெப்சைட் முகவரியை சொல்றேன், புரிஞ்சுக்குங்க. www.ncs.covid.in இந்த வெப்சைட்ல போய் நீங்க பதிவு பண்ணீங்கன்னா இதுல வந்து ஆல் இண்டியா ஃபுல்லா வரக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளையும் தெரிந்து கொள்ளலாம், தனியார் துறை தேர்வுகளையும் தெரிந்து கொள்ளலாம். ஏதாவது ஜேஇஇ, நீட், இந்த மாதிரியான கேட், இந்த மாதிரி மிக முக்கியமான தேர்வுகள் எழுதுற விரும்புறவங்களும் இந்த வெப்சைட்ல போய் பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அலர்ட், அதாவது எஸ்எம்எஸ் அலர்ட் வந்துகிட்டே இருக்கும். அவ்வப்போது எந்த தேர்வுனாலும் உங்களுக்கு எஸ்எம்எஸ் அலர்ட் வந்துடும். அதே சமயத்தில் மாவட்டத்தில் அறிவிக்கக்கூடிய அடிப்படை பணியிடங்கள், எந்த பணியிடமா இருந்தாலும் நீங்க பதிவு பண்ணிட்டா உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். இந்த என்சிஎஸ்ல பதிவு பண்ணிட்டீங்கன்னா, இந்த வேற டிஎன் பிரைவேட் ஜாப்ஸ்ல பதிவு பண்ணிட்டீங்கன்னாலும் தமிழ்நாடு மாநில அளவில் இருக்கக்கூடிய பணியிடங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். தனியார் துறை வேலைவாய்ப்பு பணியிடங்கள் வந்து சேரும். விருப்பப்பட்டா நீங்க கலந்துக்கலாம். இல்லை போட்டித் தேர்வு எழுதுனாலும் உங்களுடைய வெப்சைட்லயே நீங்க கலந்து பதிவு செய்து கலந்துக்கலாம். ஸோ வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இதை ஏன் இவ்வளவு தூரம் நாங்கள் வலியுறுத்தி சொல்ல காரணம் அப்படின்னு சொல்லிட்டா, நீலகிரி மாவட்ட அளவு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீலகிரி மாவட்ட உயர் அதிகாரிகள், உயர் அலுவலர்கள் எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா வேறு மாவட்டத்தை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஏன் உங்களுடைய கல்லூரியிலேயே பார்த்துக்கிட்டாலுமே உங்களுடைய கல்லூரி பேராசிரியர்கள்லாம் நிறைய பேர் வெளி மாவட்டத்தை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ நீங்க வரணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்துடன் படியுங்கள், ஒரு எண்ணத்தை இப்பவே வளர்த்துக்குங்க. ஸோ அந்த கடைசியா ஒன்று சொல்ல விரும்புறேன். இந்த நம்மளுடைய சரி இத்துடன் முடிச்சுக்கிறேன். என்னுடைய நம்பரை மட்டும் நோட் பண்ணிக்கங்க, என்னுடைய நம்பரை நோட் பண்ணிக்கங்க. 770-854-7141. அதே சமயத்தில் என்னோட ஆஃபீஸ் நம்பர் 0423-244-2444-004-2444-004. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க. முக்கியமாக இப்போதைக்கு வந்து போலீஸ் செலெக்ஷனும் குரூப் ஒன் செலெக்ஷனும் செலெக்ஷனுக்கு உண்டான கோச்சிங் கிளாஸ் போயிட்டுருக்கு. அது குறித்து எங்களுடைய பக்கத்து ஆஃபீஸில் இருக்கிற மேடம் பேசுவாங்க. இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க. மிக நன்றி. இந்த வாய்ப்பை நல்கிய திரு பாலாசார் அவர்களுக்கும் மற்றும் கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் இந்த மற்றும் ஆசிரியர் பெருந்துகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. ஹலோ மேடம்.
சார் வர சார் வந்துட்டு ஓகே மேடம் ஒரே ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் இருங்க ரொம்ப இருந்தது ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்ததுங்க சார் அங்க வந்து எங்க போய் தேடி எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் வந்து எங்க போய் எப்படி தேடினாலும் இவ்வளவு டீடைலா கிடைக்காது நீங்க அவ்வளவு டீடைலா கொடுத்திருந்தீங்க அந்த கோர்ஸ் அது ஸ்டூடெண்ட்ஸ் பெனிஃபிட்காக இந்த ஸ்காலர்ஷிப் எல்லாம் பத்தி சொன்னீங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார் கண்டிப்பா இப்ப நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் பக்கம் போறதே இல்ல ஆமா மேடம் ஆமா மேடம் ஆமா மேடம் தெரிஞ்சுக்குவாங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்குவாங்க நீங்க உங்க நம்பர் கொடுத்திருக்கீங்க கண்டிப்பா சரிங்களா சரிங்க ஊட்டியை பொறுத்து ரொம்ப கேண்டிட்டு ஆர்வமா இருக்கிறதுலாம் அதுதான் ஒரு ஒரு சங்கடமான ஒரு சூழல் அதுதான் மேடம் ஆமா மேடம் நிறைய பேர் இன்ட்ரெஸ்டா இருந்தாங்க ஆமா இப்ப நம்ம ஸ்டேட்லயே பாத்தீங்கன்னா இந்த அடிமட்ட எம்ப்ளாய்மெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபில் ஆகாம இருக்குங்க சார் காலி இடமா தான் இருக்கு இப்ப இந்த குரூப் 4 குரூப் 3 எல்லாம் பசங்களை வந்து எழுதுறதுக்கு நம்ம என்கரேஜ் பண்ண வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் நம்ம பசங்க எல்லாருமே வந்து குரூப் 1 எழுத முடியாதுங்களே அட்லீஸ்ட் இந்த குரூப் 3 எழுதுறதுக்காகவாவது நம்ம உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணலாம் சும்மா பிரைவேட்ல போயிட்டு ஒரு கடையிலயோ ஒரு சின்ன கம்பெனிலயோ அவங்க வேலை செய்யறது அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் ஒண்ணும் கிடையாது இது என்ன இருந்தாலும் ஒரு கவர்மெண்ட் வேலைன்றது அவங்க லைஃப்ல வந்து ஒரு பெரிய ஒரு கனவா இருக்கும் சோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த வழியில மோட்டிவேட் பண்ணணும்ன்றதுதான் இந்த பிளேஸ்மெண்ட் செல்லோட ஒரு பெரிய நோக்கம் அது வந்து நீங்க எனக்கு ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க சார் ரொம்ப தேங்க்ஸ் எங்க காலேஜ் சார்பா எங்க பிரின்சிபல் சார்பா அதே சமயத்துல போலீஸ் சர்வீஸ் கிளாஸும் போயிட்டு இருக்குது இப்ப சரிங்களா அது வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்க அது குறித்து இன்னொரு மேடம் பேசுவாங்க சரிங்க மேடம் சரிங்க அடுத்ததா நமக்கு வந்து செஷனை வந்து கண்டினியூ பண்றதுக்கு வி ஹாவ் மிஸ்ஸஸ் கஸ்தூரி அண்ட் ஷீ இஸ் ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் த எஸ்சி எஸ்டி அண்ட் யூத் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் ஸோ மேம் கஸ்தூரி ஐ வெல்கம் யூ மேம் இங்க யூசர் நேம் பிரீத்தில இருக்கீங்க இல்ல கஸ்தூரி மேம்
பாலு சார் ஹலோ மேம் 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 லைன் கொண்டாங்க எஸ் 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 சார் குட் மார்னிங் டு சார் குட் மார்னிங் டு ஆல் சார் குட் மார்னிங் மேம் கேக்குதா பாலு குட் மார்னிங் மேம் குட் மார்னிங் மேம் थैंक यू फॉर ஆல் थैंक यू மேம் நவ வந்து சோ டெல் மீ கஸ்தூரி மேம் நீங்க உங்க செஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் உங்களோட செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் கொடுங்க மேம் பசங்க உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் நான் உங்களை நான் பின் பண்றேன் இப்போ நீங்க பிரசன்ட் பண்ணிக்கலாம் சரிங்க மேம் சரிங்க மேம் வெல்கம் மேடம் மேம் குட் மார்னிங் டு ஆல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ தேங்க்ஸ் டு आवर பிரின்சிபல் அண்ட் பாலசுப்ரமணியம் சார் பிளேஸ்மென்ட் ஆபீசர் சார் திஸ் ஆப்பர்சூனிட்டி டு டாக் டு யூ Myself, I am Kasturi, ma'am. I am a postgraduate in physics, MSc B.Ed. Before the entering the job, I am working as a lecturer in engineering college. Le. Physics lecturer for 5 years work for na, ma'am. Angadar ang exams kala vandhe job. In 2001, le, junior officer adhila join pannu. Ipa vandhe group one officer 2010 le vandhu promote anang, ma'am. Idha enoda bio data. பிஃபோர் தட் வந்து நான் கோயம்புத்தூர்ல எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணேன் மேம் லாஸ்ட் இயர் ஜூலைலேருந்து இங்கே நம்ம ஊட்டி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் மேம் மேம் வந்து சொன்னீங்க நம்ம என்ன தான் ப்ரைவேட் பண்ணால் கூட ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே நம்ம காலேஜில் வந்து டூரிஸ்ட் ஆஃபீஸருக்கு கிளாஸ் எடுத்தோம் மேம் மேம் கேட்டுட்டு இருக்கீங்களா மேம் ஹலோ மேம் அதாவது நாங்கள் டூரிஸ்ட் ஆஃபீஸருக்கு லாஸ்ட் இயர் வந்து கிளாஸ் எடுத்தோம் மேம் டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல நம்ம அலுவலகம் மூலம் ஆல்பர் வந்தது போஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து குரூப் டூக்கு எடுத்தேன் மேம் இப்போ வந்து போலீஸ்க்கு இப்போ ஒரு குரூப் டூ குரூப் ஃபோர் லேப் அட்டன்ற ஒரு 20,000 போஸ்ட் வந்து கால்ஃபர் வரத்துக்கு ரெடியா இருந்ததுங்க மேம் இந்த ஜூன் ஜூலைல வந்து நிப்பாட்டி இருக்காங்க உடனே வந்துடும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அதே மாதிரி குரூப் ஒன்னுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கிறோம் இந்த ஜூம் வெபினார் மூலம் எல்லாமே சொல்லிட்டாரு அந்த எக்ஸாம் இது வந்து ஒரு 6 பிளேஸ்ல நம்ம ஊட்டிலாம் அரேஞ்ச் பண்ணிருக்கோங்க மேம் ஒன்னு வந்து ஊட்டி அப்புறம் வந்து குன்னூர் கூடலூர் மசனக்குடி அப்புறமா கொலப்பள்ளி கப்பலா அந்த 6 பிளேஸ்ல கிளாஸ் ஆரம்பிச்சாங்க லாஸ்ட் மந்த் 15th பட் வந்து நம்ம இருக்கிறதுனால இப்போ லாக்டவுன் நம்ம கேதரிங் ஆகக்கூடாதுன்றதுக்காக அதை வந்து தள்ளி வச்சிருக்காங்க அதுக்காக இப்போ ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு மேலும் நம்ம வீடியோ லெசன் எடுத்து அவங்களோட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் ஃபேஸ்புக்கில் வீடியோ போயிட்டு இருக்குது கிளாஸ் வீடியோ கிளாஸ் அப்புறம் நாங்கள் ஒரு 5 ஃபேக்கல்ட்டி வந்து ஆளுக்கு ஒரு டீம் எடுத்துட்டு இருக்கோங்க மேம் இந்த எக்ஸாம் போயிட்டு இருக்கு மேடம் வந்து ஒரு அழகான ஒரு வார்த்தை சொன்னீங்க நான் கவனிச்சிட்டு இருந்தேன் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போய் பாருங்க கண்டிப்பா அங்க வந்தாதான் உங்களுக்கு என்ன இருக்குதுன்றது வந்து தெரிய வரும் என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு சென்ட்ரல்ல என்ன வருது ஸ்டேட்ல என்ன வருது அந்த மாதிரி நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவங்க எங்க கூட வந்து பார்த்தாங்கன்னா தான் மேம் வந்து தெரியும் அது அவங்க எப்பெல்லாம் ஃப்ரீ கிடைக்குதோ வரலாம் நம்ம ஆபீஸ்ல லைப்ரரி இருக்கு இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குன்னே ஒரு 5,000 புக்ஸ் இருக்குது படிக்கலாம் வந்து இந்த புரிஞ்சதுமே அவங்க எப்போ வேணாலும் வரலாம் இன்னொன்று வந்து நம்ம காலேஜ் பார்ட் டைம் நினைக்கிறோம் இல்லைங்களா 2:00 முடிஞ்சதும் முடிச்சுட்டு நம்ம 6:00 வரைக்கும் இருக்கிறோம் நாங்க ஆபீஸ் நாங்க வந்து 6 வரைக்கும் முடிச்சுட்டு கூட வந்து அவங்க லைப்ரரியில உட்காந்து படிக்கலாம் பாக்கலாம் ப்ரீவியஸ் கோர்சஸ் புக்ஸ் இருக்கு ஓகேங்களா இந்த மாதிரி வந்து என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க மேம் அவங்க வந்து ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம் அப்புறம் இந்த எக்ஸாம்ஸ்ல எப்படி கிளியர் பண்ணா ரொம்ப ஈஸி அந்த எக்ஸாம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி என்ன நடக்குது சரௌண்டிங்ஸ்ல பார் உதாரணத்துக்கு இன்னைக்கு யாரு வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இன்னைக்கு யாரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் இன்னைக்கு சிஎம் யாரு இன்னைக்கு சைனாவோட பிரைம் மினிஸ்டர் யாரு அமெரிக்காவோட பிரசிடென்ட் யாரு இந்த மாதிரி சுத்தி என்ன நடக்குதுன்றதுதான் மேம் வந்து எக்ஸாமே மூணே மூணு விஷயம் தான் ஒண்ணு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அப்ப சொன்ன மாதிரி செகண்ட் திங் வந்து மேக்ஸ்ல ஒரு 30-35 கொஸ்டின் ரீசனிங்னு கேட்கறாங்க ஆப்டிடியூட் ரீசனிங் நம்ம கூட அந்த பிளேஸ்மெண்ட்ஸ் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம் இல்லைங்களா அதேதாங்க மேம் அப்புறம் மூணாவது ஜென்ரல் நாலேஜ்னு சொல்லிட்டு 6-10 இருக்கு இல்லைங்களா சிலபஸ் குட்டி பசங்க படிக்கிறாங்க அந்த புக்ஸ்ல இருந்து எல்லாமே ஜிகே க்வெஸ்சன்ஸ் வருது இது மூணும் நம்ம படிக்கிறதுக்கு ஒரு 3-6 போதும் நல்லா ஒரு கேபிளான பர்சன் இருந்தா ஒரு 3 கூட ஒரு குரூப் 4 கிளியர் பண்ணிட முடியும் போலீஸ் எக்ஸாம் 3 கிளியர் பண்ணிட முடியும் அவ்வளவு வந்து சிம்பிள் சின்ன சின்ன க்வெஸ்சன்ஸ் தான் கேட்பாங்க பட் ரொம்ப டீட்டெயிலா டீப்பாலாம் வந்து கேட்கறது இல்லைங்க இதுக்கு ஏதோ நம்ம புக்கு அது எல்லாமே கிளாஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு
எங்களுக்கு வாரங்கள் வச்சுக்கிறோம்னு ஒரு குரூப் இருக்குங்க, அதுல ஒரு 300 பசங்க இருக்காங்க. அந்த குரூப்ல யாராவது விருப்பப்பட்டா அவங்க எங்களுக்கு மெசேஜ் போட்டு விட்டா நாங்க அத ஜாயின் பண்ணிடுற கிளாஸ் வந்து கவனிக்கலாங்க மேம். இவ்வளவுதான் மேம் சிம்பிள். மீதி எல்லாம் நம்ம சாப்பிட்டவங்க எல்லாமே சொன்னாங்க. நீங்க எங்க நம்பரை கூட கொடுத்துருங்க, உங்களுக்கு டவுட் இருந்தா கேட்கலாம். இல்ல நம்ம ஏதாவது கால் ஃபோர் வந்ததுன்னா நம்ம காலேஜ்ல கூட வச்சு ஒரு கிளாஸ் எடுக்கலாம். ஃபேக்கல்ட்டி நாங்க அரேஞ்ச் பண்ணி தரோம். கொஞ்சம் டிமாண்டைசேஷன் என்னைக்கு நடந்தது அப்படின்னு கேக்குறாங்க. இது ஏன் நாங்க ஊட்டிக்கு திரும்ப திரும்ப சொல்றேன்னா, ஊட்டி பீப்புளுக்கு நல்ல இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு கம்பேர்ட் டு கிளைன். அந்த எக்ஸாம் அவங்க கிராக் பண்றது ரொம்ப சிம்பிளா இருக்கும், அவங்க வந்து ஈஸியாவும் வந்து அவங்க பாஸ் பண்ணிட முடியும் மேம் பேங்க்ல. அதே மாதிரி நம்ம ஊட்டி பார்த்தா 150 பேங்க் இருக்கு கவர்மெண்ட். நான் சொல்றது எல்லாமே கவர்மெண்ட் சர்வீஸ், கவர்மெண்ட் பேங்க் இருக்கு. அப்படியே நம்ம கீழே இருந்தா நம்ம பக்கத்து மாவட்டம் கோயம்புத்தூர்ல வந்து 1000 பேங்க் இருக்குங்க மேடம் கவர்மெண்ட், 1000 இருக்கு. கோயம்புத்தூர் கிட்ட தாண்டியே ஜாப் கிடைச்சா போக தேவையில்லை. சரி, பக்க ரெண்டு மாவட்டத்துல இருந்துக்கலாம் சரிங்களா. அது மாதிரி நிறைய வேகன்சிஸ் வருது. இத பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அவேர்னஸ் இருக்கு, நிறைய கிளாஸ் சொல்லியிருக்கோம் நம்ம காலேஜ்ல வச்சிருக்கோம். மேடம் டாக்டர் பாலசுப்ரமணியம் வந்து அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி அந்த குரூப் 1 அந்த IFS எக்ஸாம் அதுக்கு எல்லாமே வந்து அவங்க கோச்சிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரீ மெட்டீரியல் குடுக்குறாங்க, பட் ஸ்டூடண்ட்ஸ் அத டைம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது மேடம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆமாங்க மேடம், நாட் அவேர் ஆஃப் இட். அவேர் ஆஃப் இட் உங்களுக்கு இன்னொன்னு மேடம், பிரைவேட்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நியூஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஈவன் ஃபாரின் போனவங்க எல்லாம் கூட இன்னைக்கு ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்காங்க இல்லீங்களா. வெளியில போகிறதுக்கும் விரும்புறது இல்ல, அதுதான் அது இல்லாம கவர்மெண்ட் பிஹெச்டி வரைக்கும் பண்ணாங்கன்னா இது லெக்சர் போஸ்டுக்கும் நிறைய காலேஜ் யூனிவர்சிட்டி எல்லாம் ஓபன் பண்ணிருக்காங்க மேம். ஆமா ஆமா மேம், தேங்க் யூ மேம். அதாவது டவுட் கால் பண்ணலாங்க மேம், சொல்லுங்க மேம். இப்போ இந்த லாக்டவுன் பாத்தீங்கன்னா மக்களுக்கு நிறைய லெசன் டீச் பண்ணிருக்கு. இப்போ இந்த நம்ம கவர்மெண்ட் சைடு உள்ள எதையுமே வந்து மக்கள் வந்து பொருட்படுத்தாம இருக்கிறாங்க சரிங்களா. எல்லாமே வந்து பிரைவேட் செக்டர் ஆகுறதுனால எல்லாரும் அதுலதான் போகணும், அதுல நிறைய ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இப்ப வந்து இப்ப நீங்க சொல்றதும் சரி, வடிவேல் சார் சொல்றதும் சரி, எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு, எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றத இந்த கரண்ட் யூத் வந்து அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எங்க போய் அப்ராட் போனாலும் சரி, நம்ம வேற எந்த எக்ஸ்ட்ரீம் கார்னர் ஆஃப் த குளோப் போய் வேலை செஞ்சாலும் இட் இஸ் நாட் லைக் அ ஹோம் டவுன். நம்ம ஹோம் டவுன்லயே நிறைய வேகன்சிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும்போது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களா. ஹலோ மேடம், சம் ப்ராப்ளம், டெக்னிக்கல் இஷ்யூ. ஹலோ கஸ்தூரி மேடம், ஷி இஸ் பேக். ஹலோ மேம், ஹலோ.
again she's left. Hello. Hello. முடிஞ்சதா நினைக்கிறேன் மேடம். முடிஞ்சதா இல்ல நான் லாஸ்டா பாக்கும்போது அவங்க பேக்ரவுண்ட் வந்துட்டு பெட்ரோல் பங்கா இருந்தது. So I have a doubt whether she'll come back. Should we wait, Balu? Should I close now? Balu sir? Yes, ma'am. Wait, pananuma madam ku? Na mudichidha ke na? Mudichidha. Okay then. Oh, she has come back. She is back. Okay. Let her complete. She is back. Ma'am? Kasturi ma'am? Kasturi ma'am, unga voice kekala. Neenga headset pin correct ah podunga. கஸ்தூரி மேம் நீங்க அன்மியூட் பண்ணுங்க மைக் ஆன் பண்ணுங்க Hello. Hello. Ma'am, should I wait up? Hello. Ma'am, should I wait up on it, Lama? Okay. Lashula, she came online, but she was not audible. No, we finished it. Time is up. Can you hear me, Balu? Yes, ma'am. Balu, can you? Hello. Oh, she has joined. மேடம் கேக்குதா பேசுறது கேக்குதா இல்ல நீங்க பேசுறது கேக்கல கேக்குதா நீங்க பேசுறது எங்களுக்கு கேக்கல நீங்க அந்த பின் கரெக்டா போடுங்க போன்ல பின் கரெக்டா போடுங்க இல்லன்னா அதை எடுத்துருங்க Ma'am, ma'am will come back, ma'am, please. Okay, okay. I'm just waiting for her because she came back twice. So let's wait. Go to some technical issue. Yes, yes. Actually, your Google Meet is told to wait. Yes. Yeah. So let's wait. Some problems, some technical issues. So let's wait. Hope participants enjoyed all the sessions.
had you listened, had you concentrated, all the three resource persons gave you a complete detailing on employment and your service preparation for your exams. So it, all the three sessions were very useful, and you can take down the contact numbers from Dr. Balu, and you kindly utilize the opportunity that we have created for you. You can contact Dr. Balasubramanian of placement cell and collect the details of the resource people. The participant asked any doubt you can clarify. Ravina? Yes, sir. Ravina? Yes, sir. So, hello? Hey, sir. Mr. Yes, sir. Okay, the speakers actually they have given the best ideas to the students. Yes, sir. Let us hope that our students will utilize this, and hope our college will open very very soon, and hope we will make this type of occasions directly to the students once our college is getting opened. Okay. Yes, sir. Okay. All the best for the such a nice webinar, Dr. Balu, and the organizing committee, Pramila Devi, and all the other organizing members. Congratulations. Thank you. Thank you, sir. Balu, you can just propose the Ma'am, sorry for interrupting, ma'am. One nimsha, ma'am. Akshaya, one nimsha. Yes, ma'am. Ma'am, Kasturi line la irukanga. Balu sir. Yes, ma'am. I think she's finding problem with the mute and unmuting of mic. Not ma'am. We will probably close the session, ma'am. Okay, fine. Time is up. Okay. So I will remove her. Okay. So on behalf of the student side. Thirumani Selvam, neenga unmute panunga. Thirumani Selvam, unmute panunga. Unmute panunga Thirumani Selvam. அன்மியூட் பண்ணுங்க நீங்க பேசுறது கேட்க மாட்டது ஓகே ஃபைன் we are not able to hear hello Hello, ma'am. Good afternoon. Good afternoon, ma'am. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், ma'am. Okay. So, இன்னைக்கு இந்த webinar session attend பண்ணீங்கல்ல? Yes, ma'am. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ma'am, நிறைய ஐடியாஸ் இருந்தது, ma'am. Okay. சரி, ஸ்டூடண்ட்ஸ் சார்பில் நீங்க ஒரு வோட் ஆஃப் தேங்க்ஸ் சொல்லுங்க. ஓகே மேம் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்
நீலகிரி மாவட்டம் உதவை அரசு கலைக்கல்லூரியும் மாவட்ட வேலை வாய்ப்புத்துறையும் இணைந்து இந்த இரண்டு நாள் இணையவழி கருத்தரங்கை ஏற்பாடு செய்த எங்கள் கல்லூரி முதல்வர் அவர்களுக்கு முதற்கண் நன்றிகளை அனைத்து மாணவர்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நீலகிரி மாவட்ட வேலை வாய்ப்புத்துறை மாவட்ட அலுவலர் திரு வடிவேல் சார் அவர்களும், மேலும் நீலகிரி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு சங்கு சார் அவர்களுக்கும், மேலும் யூத் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்டுடைய மேடம் கஸ்தூரி மேடம் அவர்களுக்கும் அனைத்து மாணவர்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த இணையவழி கருத்தை ஏற்பாடு செய்த ப்ரோக்ராம் ஆர்கனைசர் மேம் பிரவீனா மேம் அண்ட் கன்வீனர் டாக்டர் பாலசுப்ரமணியம் சார் அண்ட் அதர் ஆர்கனைசர்ஸ் அனைவருக்கும் அனைத்து மாணவர்கள் சார்பாகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேங்க்யூ மேம். தேங்க்யூ திருமணி செல்வம். ஸ்டூடெண்ட் ரெப்ரஸன்டேட்டிவா ஒரு ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஸோ நவ் சரி நீங்க வீடியோ மியூட் பண்ணிருங்க செல்வம். நவ் ஐ ரிக்வெஸ்ட் டாக்டர் பாலு டு ப்ரப்போஸ் a vote of thanks. நீங்க வந்து உங்க ஆடியோ அண்ட் வீடியோ ஆன் பண்ணிவாங்க. ஓகே கேக்குதா மேடம்? கேக்குது, சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். அரசு மற்றும் இணையவழி நடத்துவதற்கு அனுமதி அளித்த முதல்வர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். இந்த இரு நாட்களுக்கு தலைமை நாட்டிய மதிப்பிற்குரிய அந்த கல்லூரி முதல்வர் முனைவர் ஐயா அவர்களுக்கும், டெக்னிக்கல் அசிஸ்டண்டாக உதவிபுரிந்த இவர் கவர்மெண்ட் பொது மண்டலம் அவர்கள் வழங்கியதற்கு என் கல்லூரி சார்பாகவும் மாணவ சார்பாகவும் வேலைவாய்ப்பு பிரிவு சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று சிறந்த கலந்து கொண்ட மூவர், முதலில் திரு சி சங்கு அவர்கள் போலீஸ் துறையில் பல வேலைவாய்ப்பு குறித்து மிக நல்ல தெளிவாகவும் விரிவாகவும் மிக நீண்ட அளவில் அழகாகவும் தெளிவாகவும் தொகுத்து வழங்கியதற்காக நமது கல்லூரி முதல்வர் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் ஆசிரியில்லா பணியாளர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் எங்களது நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக திரு வடிவேல் சார், டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் அவர்கள் நமது எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பத்தி நம்ம டீட்டெயிலாக சொன்னாரு. ஸோ ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு கிராஜுவேட்டும் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத வந்துட்டு த்ரூ எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக வந்து என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு என்ன ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொன்னதுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருந்தது சார். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வருவாங்கன்ற நாங்கள் நம்புகிறோம். மிகவும் போட்டித் தேர்வு குறித்து மிகவும் தொகுப்பு வளர்ந்ததுக்கும் மிக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக திருமதி கஸ்தூரி அவர்கள், யூத் அண்ட் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சில அதுவும் நிறைய வேலைவாய்ப்பு குறித்து நிறைய விஷயம் சொன்னாங்க. அதுவும் டீட்டெயில் இருந்தது. பல பேங்கிங் டிபார்ட்மெண்ட் அண்ட் மற்ற டிபார்ட்மெண்ட் பத்தி என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு
சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆஸ்பெக்ட்ஸும் சொன்னாங்க. அது ரொம்ப மாணவர்களுக்கு மிக உதவியாக இருக்கும்ன்றதை நாங்கள் நம்புகிறோம். ஸோ இறுதியாக இக்கருத்தரங்குக்கு இரண்டு நாள் கருத்தரங்குக்கு பங்கேற்ற அனைத்து மாணவ செயல்களுக்கும் ஆசிரியர் மக்களுக்கும் எங்களது முதற்கண் நன்றியாகவும் இது இறுதியாக வந்துட்டு கடைசி வரைக்கும் பொறுமை இருந்து காத்திருந்த மாணவ அனைவருக்கும் கல்லூரி செலவாக நன்றி தெரிவித்து நன்றி. மேம் எஸ் பலு எஸ் சக்சஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட் வி ஹவ் சக்சீட்